यस्य प्रसादात् भगवत्प्रसादो यस्य प्रसादानगति कुतोऽपि ध्यायसु वंशस्य यशस्ति सन्त्यं वन्दे गुरु श्रीचरणारविन्दं वन्दे गुरु श्रीचरणारविन्दम् संसारतावा नललीडलोगा प्राणाय कारुण्य गणगणात्वं प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दं वन्दे गुरु श्रीविन्दं हरे कृष्णा माताजी हरे कृष्णा थैंक यू वेरी मच எல்லாருக்கும் ரொம்ப நன்றி हरे कृष्णा माताजी ஆரம்பிக்கலாமா மாதாஜி ஹரே हरे கிருஷ்ணா कृष्णा माताजी पंचांग प्रणाम பிரணாம்ஸ் மாதாஜி எல்லாம் பகவானுக்கு வந்து பிரணாம்ஸ் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த ஓகே என்னுடைய நமஸ்காரம் எல்லா வல்ல பரம்பொருள் இந்த ஞான யோகத்தை நல்லபடியாக எடுக்கிறதுக்கு என்னை வழி நடத்தவும் என் குருமார்களுடைய துணையை எனக்கு வேணும்ட்டு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் அனைத்து மாதாதிகளையும் குருமார்களையும் பிரபுகளையும் வந்து இந்த யஜ்யத்துல கலந்து கொள்ளும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன் தாரணி மாதாஜி வந்து ஹெல்ப் பண்ணது ரொம்ப பகவானுடைய கிருபை நன்றி மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி எனக்கு பிளஸ்டா ஃபீல் பண்றேன் ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஜெய் ராதா மாதவா कुंज बिहारी जय राधा माधवा कुंज बिहारी जय गोविंदन वल्लभा गिरिवरदारी जय गोविंदन वल्लभा गिरिवरदारी यशोदनंदन व्रज जन रंजन यशोदनंदन व्रज जन रंजन यमुनाधीरावनसारी जय यमुनाधीरावनसारी जय राधा माधवा कुंज बिहारी जय राधा माधवा कुंज बिहारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी प्रणदे ओम ज्ञानतिम्रान्धस्य ज्ञानाञ्जनशलाकया सचोरोन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरून् वैष्णवांस श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांस हे कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपेश गोपिका कान्द राधा कान्द नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले
स्वामिन् इति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणि प्रचारिणे निर्विशेष शून्यवादी वाससात्यदेशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 रामा राम राम हरे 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 कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण माताजी हरे कृष्ण प्रभुजी எல்லாருக்கும் நமஸ்காரம் ராணி பிரணாம்ஸ் மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஆரம்பிக்கலாமா மாதாஜி ஹரே கிருஷ்ணா அவசியம் மாதாஜி ஹரே கிருஷ்ணா பிரணாம்ஸ் மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி ஹரே கிருஷ்ணா பிரபுஜி மாதாஜி நம்ம இன்ட்ரோடியூஸ் அப்புறம் பண்ணிக்கலாம் இப்பவே லேட் ஆயிடுச்சு நான் கிளாஸ் ஆரம்பிக்கிறேன் மாதாஜி பிரபுஜி வித் யுவர் பெர்மிஷன் ஐ வில் ஸ்டார்ட் ஓகே ஹரே கிருஷ்ணா சரியா மாதாஜி ஓகே மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாத்துங்க மாதாஜி ஸ்லைடு மூவ் பண்ணணும் ஸ்லைடு ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா மாதாஜி இந்த ஸ்லைடு எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்களா இல்ல அடுத்த ஸ்லைடு போட்டுமா நீங்க சொல்லுங்க நான் அடுத்த சரி ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்முடைய நமஸ்காரத்தை தெரிவிச்சுட்டு ஆரம்பிப்போம் ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா ராதா கோவிந்த மேங்களூர் தான் அந்த ஸ்லைடு தான் இருக்கு மாதாஜி ஹரே கிருஷ்ணா அடுத்தது மாத்திட்டீங்களா கொஞ்சம் ஸ்லோவா வருதுன்னு நினைக்கிறேன் மாதாஜி உங்க பக்கம் அதனாலதான் அப்படியா சரி சரி ரமேஷ் இதுல அடுத்த ஸ்லைட் போகவா மாதாஜி மாதாஜி அவங்களுக்கு ஸ்லைடு ஷேர் ஆகிறது இதாகல போல ஸ்ட்ரக் ஆயிடுச்சு ஆமா கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு நினைக்கிறேன் மாதாஜி அதனாலதான் புஷ்பா மாதாஜி இந்த ஸ்லைடு ஓகேவா எது எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க நான் அந்த ஸ்லைட் வைக்கிறேன் புஷ்பா மாதாஜி மியூட் ஆயிட்டாங்க மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்லைடு போடுங்க ஃபர்ஸ்ட் இதுக்கு முந்தினது எது இதா கஷேத்ரங்க விபாக யோகம் இல்ல மாதாஜி ஸ்லோவா இருக்கா ஹரே கிருஷ்ணா ஆமா ஆமா உங்க பக்கம் தான் மாதாஜி இதுல பாத்துவோமா ஸ்லோகா ஸ்லைடு பண்ணிடுங்க மாதாஜி ஸ்லோகா ஓடுது ஃபர்ஸ்ட் ஸ்லோகா ஓகே மாதாஜி ஃபர்ஸ்ட் ஸ்லோகா இல்ல மாதாஜி அந்த பக்தி யோக இன்ட்ரோடக்ஷன் இருக்குல்ல மாதாஜி ஹரே கிருஷ்ணா அதுதான் நான் போட்டேன் மாதாஜி நீங்க எதுவும் சொல்லலன்னு நான் வந்துட்டேன் இப்ப தெரியுதான்னு பாருங்க அப்படியா கஷேத்ரங்க விபாக யோகம் இதுதானே வேணும் ஆமாம்மா இப்ப சொல்லுங்க மாதாஜி இந்த வாரம் அடுத்தது வரலடா இந்த இதுலயே மாற்றிட்டோமா மாதாஜி நீங்க அப்படியே ஆரம்பிச்சிருங்க கஷேத்ரங்க விபாக யோகம்னா என்ன அப்படின்னு நீங்க சொல்ல ஆரம்பிச்சிருங்க மாதாஜி இதோ உங்களுக்கு தெரியுதா நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன் மாதாஜி
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்டார்ட் பண்ணுங்க மாதாஜி. புஷ்பா மாதாஜி ஓகே ஓகே. எக்ஸ்பிளைன் பண்ண ஆரம்பிச்சிருங்க. சேத்திரம் அத்தியாயம் 13 சேத்திரஜ்ஞ விபாக யோகம் பற்றி படிக்க போறோம். இதை இயற்கை, அனுபவிப்பவர் மற்றும் உணர்வு அப்படிங்கிறது. கேக்குதா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி. சப்போஸ் கேக்கலன்னா நாங்க சொல்லுவோம் மாதாஜி, நீங்க கண்டினியூ ஓகேமா ஓகே ஓகேமா ஓகே. அடுத்தது சொல்லுங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ சாப்டர் 13 போறதுக்கு முந்தி பக்தி யோகம் நீங்க படிச்சீங்க இல்லையா? மாதாஜி எடுத்தாங்க. பக்தி தான் மெயினா வந்து பகவத்கீதையில பேசப்படக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு இல்லையா? பக்தி தான் உச்சம்னு சொல்றோம். ஞானத்தை வந்து கடைசியா வச்சிருக்காங்க. ஏன் வச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். உண்மையில வந்து முழு பகவத்கீதையுமே பக்தி பற்றிய ஒரு சொல்லுதானே ஒழிய பற்றிதான் சொல்லப்படுகிறதே ஒழிய மற்றபடி வந்து ஞானமும் கர்மமும் வந்து சைடு தான் இல்லையா? முதல்ல வந்து கர்மயோகம் 1 to 6 அத்தியாயங்கள் வரைக்கும் கர்மயோகம் படித்தோம். கர்மத்தின் மூலமாக பக்தியை எப்படி அடைகிறது அப்படிங்கிறத பற்றிய ஒரு விவாதம் படிக்கப்பட்டது இல்லையா? அதை வந்து கர்ம மிஸ்ர பக்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து கடைசியா இருக்கக்கூடியது வந்து அந்த ஞான யோகத்தை வந்து கடைசி 13 to 18 வரைக்குமான அந்த அத்தியாயங்கள் வந்து ஞானத்தின் மூலமாக பகவானை எப்படி அடைகிறது அப்படிங்கிறத பற்றி படிக்கிறோம். ஆக கர்ம யோகமும் ஞான யோகமும் பக்தி அடைகிறத பற்றி தான் சொல்லுது. பக்தி தான் முக்கியம். பக்தி எப்படி முக்கியம், ரொம்ப ப்ரெஷியஸ் அப்படிங்கிறத எப்பவுமே இந்த பக்தி யோகத்தை வந்து எதோடு ஒப்பிடுவாங்கன்னா ஜுவல்ஸோட, நகையோட. இப்போ ஒரு நகையை வந்து நம்ம நகைப்பெட்டியில வைக்கிறோம்னா அடியில ஒரு தட்டு இருக்கு, மேல மூடி இருக்கு, நடுவுல தானே வைக்கிறோம். அது மாதிரி கர்மத்துக்கும் ஞானத்துக்கும் இடையில வந்து இந்த பக்தி அவ்வளவு சேஃபா வைக்கப்பட்டிருக்கு. அந்த பக்தி அடைவது தான் நம்முடைய நோக்கம் அப்படிங்கிறது இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ 12வது அத்தியாயத்துல நீங்க கடைசியா மாதாஜி எடுக்கிறப்போ ரொம்ப அழகா சொன்னாங்க, கிருஷ்ணர் பக்தர்களை வந்து பகவான் வந்து தனிப்பட்ட முறையில கவனிச்சுக்கிறாரு அப்படின்ட்டு. எல்லாரையும் பகவான் ஒன்றா பார்க்கக்கூடியவர் தான். கிருஷ்ண பக்தர்களுக்கு என்ன விசேஷம்னா, பக்தர்கள் வந்து நேரடியாகவே சச்சித் ஆனந்த விக்கிரக பகவானை வந்து வழிபடுவாங்க. அவருடைய லோகத்திற்கு போறதுக்காக பக்தி சேவை செய்வாங்க, பக்தி தொண்டு செய்வாங்க. ஆகையினால அவங்களுக்கு பிறப்பு இறப்புங்கிற ஒரு இதே கிடையாது. பிறப்பு இறப்புல இருந்து பகவான் அவர்களை விடுவிக்கிறார்கள். ஆனா கடைசி வந்து ஞானம், தத்துவ அறிவின் மூலமாக தான் பகவானை நம்ம உணர்றோம். அடுத்து இதுக்கு வந்து கிருஷ்ணரை காணணும்னா கிருஷ்ண இணைப்பிற்கு என்ன உதவுதுன்னா இந்த ஞானம் பயன்படுது, ஞானமும் பயன்படுது. ஏன்னா இந்த ஞானத்தின் மூலமாக தான் ஜீவராசிகள் வந்து மாயையிலிருந்து, மனிதர்கள் நம்ம வந்து மாயையிலிருந்து விடுபடுறோம், பௌதிக பற்றிலிருந்து விடுபடுறோம். ஆகையினால ஞான யோகமும் கிருஷ்ணரை உணர்வை அடைவதற்கு பயன்படுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆக பக்திக்கு அடைவதற்கு என்னென்ன வழிமுறைகள்ங்கிறது பற்றி ஏற்கனவே பக்தி அத்தியாயத்துல, அது பக்தி யோகத்துல நீங்க தரோவா படிச்சுட்டீங்க. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது இதுவும் ஏற்கனவே நீங்க படிச்சதுதான். அன்னமயம், பிராணமயம், மனோமயம், விஞ்ஞானமயம், ஆனந்தமயம். அன்னமயங்கிறது பகவான் வந்து நம்ம எப்படி உணர்றோம்? உணவை சார்ந்து வாழுதல். இப்ப நம்ம எல்லாருமே உணவு சாப்பிட்டுதான் இந்த உடம்பு வளர்க்குறோம் இல்லையா? ஆக அன்னத்தின் மூலமாக பகவானை வந்து உணர்றோம் அப்படிங்கிறது. இது வந்து பௌதீக உணர்வு தான். அன்னத்தின் மூலமாக பகவானை உணர்றது, அவருடைய சக்தியை உணர்றது, உணவை சார்ந்த ஒரு உணர்தல் இது. அடுத்தபடியாக பிராணமயம். பிராணமயம்ங்கிறது என்னது? மூச்சு இல்லையா? அப்ப ஒருத்தர் வந்து வறட்சி விட்டால் நம்ம என்ன செய்யறோம்? முதல்ல மூக்குக்கு அடியில வந்து மூச்சு இருக்கா என்னன்னு பாக்குறோம் இல்லையா? ஆக பிராணனாக பகவான் இருக்கிறாரு. பிராணத்தின் மூலமாக பகவானை உணர்றது, இதுவும் வந்து பௌதிக உணர்வு தான் நம்ம பார்க்கக்கூடியது. அடுத்தது மனோமயம் அல்லது ஞானமயம்ங்கிறது பகவானை வந்து பகவான், பரமபுருஷ பகவான் வந்து பகவான், அடுத்து ஆத்மா, பரமாத்மா. இந்த ஆத்மா வந்து பகவான் கிட்ட இருந்து வந்தது, பகவானுக்கு திரும்பி செல்லணும் அப்படிங்கிற ஒரு ஞானம், அந்த அறிவை பெறுறோம் இல்லையா? அதைத்தான் ஞானம். மனம் தான் வந்து இதெல்லாம் பகவானை பற்றி திங்கிங், ஃபீலிங், வில்லிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் செய்யறது மனமும் தான்.
அடுத்து இந்த ஞானத்துல நம்ம என்ன தியரிட்டிக்கலா படிச்சுக்கிட்டோமோ அதை விஞ்ஞான பூர்வமாக பிராக்டிக்கலா வந்து பகவானை உணர்றதுக்கு, பகவானுடைய லோகத்திற்கு செல்றதுக்கு பக்தி தொண்டு செய்கிறோம். அதன் மூலமாக ஆனந்தமயமான பகவானை அடைகின்றோம். அப்படிங்கிற இந்த நிலைகளை பற்றியது ஏற்கனவே படிச்சிருக்கீங்க. ஆக இதுலயும் நம்ம விரிவாக பார்ப்போம். இந்த ஞான யோகத்திலையும் பகவான் ஆனந்தமயமானவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்தது மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து இந்த அத்தியாயத்துல 12வது அத்தியாயத்துல நீங்க என்ன படிச்சீங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் சொல்லணுங்கிறது இல்லை. பக்தி தொண்டு தான் ரொம்ப சூப்பர், தலை சிறந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது 1ல இருந்து 12 வரைக்கும் 7 வரைக்கும் படிச்சீங்க. அடுத்து பக்தி தொண்டினுடைய 7 படிகளை பற்றி நம்ம படிச்சோம் இல்லையா? எப்படி வந்து கர்மயோகத்தின் மூலமாக, அடுத்து ஞான யோகம், தியான யோகம், அப்புறம் பக்திக்கு போய் தான் பகவானை அடைய முடியும் அப்படிங்கிறது, அதுதான் பக்குவம் அடைந்த ஒரு நிலை. அடுத்து பக்தி நேரடியாக, அதாவது மண்மயா இதெல்லாம் படிச்சிருக்கீங்க. நம்ம மனதாலும் புத்தியாலும் பகவானை நினைத்து அவருக்கு தொண்டு செஞ்சு அவரை வழிபட்டு அவருடைய லோகத்துக்கு அடையலாம், பக்தி தொண்டு செய்யலாம். அது நேரடியானது. பக்குவம் அடைந்த நிலையில் இருக்கிறவங்க பக்தர்கள். அவங்களால நேரடியாக பகவானை உணர முடியலையா, என்ன செய்யணும்? சாதன பக்தி மூலமாக போகலாம். அது என்னங்கிறத மாதாஜி ரொம்ப விரிவாக சொன்னாங்க. கர்மயோகத்தில் கர்மத்தை வந்து நம்ம செய்யக்கூடிய செயலை அல்லது நம்ம காரியத்தை பகவான் உணர்வோடு செய்தோம்னா அந்த பகவான் அது புத்தி யோகமாக மாறி பகவான் அடைவதற்கான பக்குவத்தை நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். அடுத்து வந்து அருவ பிரமனை எப்படி ஞானிகள் உணர்றாங்க, அருவமாக பகவானுடைய சக்தியை பிரமனாக உணர்றாங்க. இது யோகிகள் வந்து தியான யோகம், அஷ்டாங்க யோகத்தின் மூலமாக நம்ம மனதுல நம்ம இதயத்துல இருக்கக்கூடிய பரமாத்மாவை உணர்றாங்க. பக்தர்களை தான் சச்சித் ஆனந்த விக்கிரகமாக இருக்கக்கூடிய பரமபுருஷ பகவானை வந்து உணர்றாங்க. ஆகவே அவங்க தான் பக்குவமானவங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த பக்தர்கள் வந்து ரொம்ப பக்குவமானவங்க, நேரடியாக வழிபடுறதுனால கிருஷ்ணர் வந்து அந்த பக்தர்களை பிறப்பு இறப்புல இருந்து விடுவிக்கின்றார் அப்படிங்கிறத நீங்க ஏற்கனவே படிச்சிருக்கீங்க. அடுத்தது வந்து நீங்க என்ன போட அத்தியாயத்துல படிச்சிருங்க, கிருஷ்ணருக்கு பிரியமானவங்க யாரு? எல்லாருமே அருவ பிரமனை வழிபடுறவங்க ஞானிகள் எல்லாருமே பிரியந்தான். அவங்க வந்து என்ன செய்யறாங்க, எல்லார்கிட்டையும் அன்பா நடந்துக்கிறாங்க, சமமா நடந்துக்கிறாங்க, எந்த ஒரு கவனமும் கிடையாது, யாருக்கும் வந்து எந்த துன்பமும் கொடுக்கறது இல்லை. இது மாதிரி உயிரினங்களிடத்துல வந்து அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, நண்பர்கள்னாலும் சரி விரோதிகள்னாலும் சரி எல்லாரையும் ஒன்னா நடத்துறாங்க, சுக துக்கத்தையும் ஒன்னா எடுத்துக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய நடத்தையிலிருந்து தெரியுது. நிகழ்வுகளை எதிர்கொள்ளக்கூடிய விதமும் அவங்க அது துன்பம்னாலும் சரி அதுல அப்படியே தோன்றது இல்லை, இன்பனாலும் ஒரே இதாக பகிர்றது இல்லை. அப்போ அப்படி நிகழ்வுகளை ஏற்படக்கூடிய நிகழ்ச்சிகளையும் அவங்க ஏற்றுக்கொள்றாங்க நல்லபடியாக. ஹரே கிருஷ்ணா. சமமாக பாக்குறாங்க எல்லாத்தையுங்கிறத நீங்க ஏற்கனவே பார்த்தோம். இந்த 13வது அத்தியாயத்துல நம்ம என்ன பார்க்க போறோம் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. 13வது அத்தியாயத்துல நம்ம வந்து முக்கியமான இந்த ஞானம் எப்படின்னா, அறிவு சார்ந்த கேள்விகளை அர்ஜுனன் கேட்கிறாரு. அர்ஜுனன் வந்து அவருக்காக கேட்கல, நமக்காக கேட்கிறாரு. அர்ஜுனனுடைய 6 கேள்விகள், அந்த 6 கேள்விகளுக்கு பதிலாக பகவான் சொல்றாரு. உடலை பற்றி, ஆத்மாவை பற்றி, பரமாத்மாவை பற்றி சொல்றாரு சூத்திரமாக. எப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாம். அடுத்து வந்து 8ல இருந்து 12 வரைக்குமான பதங்கள்ல வந்து ஞானத்தை எப்படி அடைகிறது அப்படிங்கிறத பற்றி நம்ம படிப்போம். ஞானத்தை எப்படி அது அடைகிறதுக்கு முக்கிய தகுதி என்னன்னா, நம்ம பகவானை வந்து இடைவிடாமல் கலப்படமற்ற ஒரு பக்தி செஞ்சு ஞானம் அடையலாம். பக்தி யோகத்தின் மூலமாகவும் நமக்கு ஞானம் கிடைக்கும். ஞான யோகத்தில் பயின்று பக்திக்கு வந்தாதான் பகவானை அறிய முடியும் இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம். ஆக அதுதான் மிக முக்கியமான தகுதி ஒரு பக்தனுக்கு. அடுத்தபடியாக என்ன சொல்றாங்கன்னா, இன்றியமையாத தகுதியாக என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மீக குருவை ஏற்றல். நம்ம வந்து நேரடியாக பக்தி செய்ய முடிஞ்சா செய்யலாம், இல்லைன்னா ஒரு நல்ல ஆன்மீக குருவை நாடி அவர்கிட்ட உபதேசம் பெற்று பகவானை பற்றி அறிந்து பக்தி தொண்டு செஞ்சு பகவானை அடையலாம் அப்படிங்கிறது. அடுத்து அப்படிப்பட்ட பக்தர்களுக்கு என்னென்ன ஒரு தகுதிகள் இருக்கணும்? முக்கியமான தகுதிகள்
படிவு, அகிம்சை, சுய கட்டுப்பாடு, பற்றில்லாத இருத்தல், இதெல்லாம் இருக்கணுங்கிறத பற்றி விரிவாகவே படிப்போம். அடுத்து ஆத்மா பரமாத்மாவை பற்றி 13 to 19 வரைக்குமான பதங்கள்ல படிப்போம். பகவானுடைய ஆத்மாவினுடைய பண்புகள், பகவானுடைய பண்புகளை பற்றி ரொம்ப விரிவாக படிப்போம். ஆத்மா வந்து நித்தியமானது, நிரந்தரமானது, இது பகவான் கிட்ட இருந்து வந்தது. அதனால இந்த ஆத்மா வந்து கிருஷ்ணருக்கு தான் சொந்தம். இது எங்க இருந்து வந்துச்சு? கிருஷ்ணருடைய ஆன்மீக உலகத்துல இருந்து வந்ததுனால இது ஜட உலகத்தை சார்ந்தது இல்லை, ஆத்மா ஆன்மீக உலகத்தை சார்ந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தபடியாக பகவானுடைய தன்மையும் பற்றி நம்ம டீட்டெயில்டா படிப்போம். பகவான் எல்லா இடத்துலயும் நிறைஞ்சிருக்காரு, சர்வ வியாபி. நம்முடைய புலன்களை எல்லாம் தோற்றுவித்தவர் அவர் தான். அவர் பரிபூரணமானவர், எந்த பிழவும் கிடையாது. அவர் எல்லாருடைய இதயத்திலையும் பரமாத்மாவாக இருக்கிறாரு. அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இனிமே வந்து விரிவாக படிப்போம். அடுத்து இந்த ஞானத்தின் மூலமாக, ஞான சச்சு அப்படின்னா என்ன? ஞானத்தினுடைய இலக்கு. இப்ப ஞான யோகம் நம்ம படிக்கிறோமே, அதனுடைய இலக்கு என்ன? பகவானை அடையிறது, பக்தி தொண்டு செய்யறதுதான் அதனுடைய இலக்கு. அப்படிங்கிறதையும் நம்ம விரிவாக படிப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது இதுதான் இருக்கு, அர்ஜுனுடைய அறிவு திறம் வாய்ந்த கேள்விகள். ஆக ஒரு சீடன் வந்து எப்படி இருக்கணுங்கிறதுக்கு உதாரணமாக இருந்தவர். 2வது அத்தியாயத்திலேயே அர்ஜுனன் வந்து பகவான் கிட்ட சரண் அடைஞ்சிட்டாரு. ஐயா, எனக்கு எதுவுமே தெரியாது, ஒரே குழப்பமா இருக்கு, நான் போர் செய்யறதா இல்லது சன்னியாசியா போறதா அப்படின்னு குழப்பத்துல இருக்க. எனக்கு வந்து நீங்க தான் குரு. நீங்க அவர் தான் எல்லாருக்கும் குரு. ஒரு மயக்கம் பகவான் தான் ஏற்படுத்தியது அந்த மயக்கத்தையே. அவர் கேட்கிறாரு. அப்பவும் கேள்வி கேட்டாரு. இப்பவும் வந்து 6 கேள்விகளை முக்கியமாக கேட்கிறாரு, 1ல இருந்து 7 வரைக்கும். ஞானம் எப்படி நம்ம அடையிறோங்கிறத பற்றி 8ல இருந்து 12 வரைக்கும் பார்க்க போறோம். அடுத்து ஆத்மா பரமாத்மாவை பற்றி 13 to 19 வரைக்கும் பார்ப்போம். அனுபவிப்பாளர் யாரு? பகவான் தான் எல்லாத்தையும் அனுபவிக்கிறவரு. அதை பற்றி 20 to 26 வரைக்கும் பார்க்கலாம். அடுத்தது ஞான சச்சு, ஞானத்தினுடைய இலக்கு என்ன அப்படிங்கிறத பற்றி 27 to 35 வரைக்கும் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி. அடுத்தது அறிவு திறம் வாய்ந்த கேள்விகள். யாரு? அர்ஜுனுடைய 6 கேள்விகள். எதை பற்றிய கேள்விகள்? உடல், ஆத்மா, பரமாத்மா, அது பற்றிய விளக்கம் தான் நம்ம அடுத்து படிக்க போறோம். அடுத்தபடியாக அர்ஜுனுடைய கேள்விகள் 6 என்ன? இதை வந்து நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டா அடுத்து வரக்கூடிய பதங்கள்லாம் ஈஸியா உங்களுக்கு புரியும். ஏதாவது ஃபாஸ்டா போறேன்னு நினைக்காதீங்க. நம்ம ஓரளவு 18 வரைக்கும் முடிக்கணும். ஃபாஸ்டா இருக்கு நம்ம மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல மாதாஜி, கரெக்டா தான். சரிக்கு மாதாஜி. அர்ஜுன் வந்து புருஷான்னா என்னன்னு கேக்குறாரு. பகவான் வந்து பதில் சொல்றது பகவான் தான். புருஷாங்கிறது என்ன பேரு? என்ன யாரு சொல்றாங்க? அனுபவிப்பவர், பிரகிருதியை அனுபவிக்கிறவர் தான் புருஷா. ஒரே ஒரு புருஷா தான், பகவான் தான் புருஷா. மற்றவங்கெல்லாம் நம்மெல்லாம் கிடையாது. அது எந்த ஒரு ஜெண்டரும் கிடையாது மற்றவங்க. அடுத்தது என்ன கேக்குறாருன்னா, சேத்ரான்னா என்ன? சேத்ரான்னா சான்ஸ்கிரிட்ல சொல்லுவாங்க. இது வந்து எதை குறிக்குதுன்னா உடல் அல்லது களம்னு சொல்லுவாங்க. உடலை குறிக்குது இங்க. சேத்திரம்ங்கிறது உடல். உடலும் ஒரு களம் தானே, நம்ம செயல் புரிவதற்கு பயன்படக்கூடிய ஒரு இடம் தானே. ஆக அதை சேத்திரம்னு சொல்றாங்க. சேத்திரம்னா என்ன? உடல்ல பார்வையாளராக யார் இருக்காங்க? இந்த சேத்திரத்துக்கு உணர்வாக இருக்கிறவங்க யாரு? நீங்க படிச்சிருக்கீங்க, ஆத்மா இல்லையா? ஆத்மா மட்டுமா இருக்கு? ஆத்மாவோட இதயத்துல வேற யாரும் இருக்காங்க? பகவானே இருக்காரு, பரமாத்மா இருக்காரு இல்லையா? ஆக எல்லா உடல்லையும் சேத்திரனாக 2 பேர் இருக்காங்க. ஒண்ணு ஆத்மா நம்முடைய உடல்ல, அடுத்து பரமாத்மா. எல்லா உடல்கள்லயும் இருக்கிறாரு பரமாத்மா. அவங்கவுங்க எந்த இப்ப உடல்ல இருக்கிற ஆத்மா வேற, உங்க உடல்ல இருக்கக்கூடிய ஆத்மா வேற. அவங்கவுங்க கர்ம வினைக்கு ஏற்ற ஒரு ஆத்மாவாக இருக்கும். ஆனா ஒரே பரமாத்மா வந்து எல்லாருடைய ஒரு இதயத்திலையும் ஒரே பரமாத்மா தான். அடுத்து ஞானம்னா என்ன? சேத்திரம்னா என்ன? சேத்திரம்னா என்ன? புருஷானா என்ன? இதெல்லாம் பற்றிய அறிவைத்தான் ஞானம்னு சொல்றோம். அடுத்து இந்த ஏயம்னா என்ன? அறிவினுடைய இலக்கு. அறிவினுடைய இலக்கு என்ன? பரமாத்மாவை உணர்தல், தன்னுணர்வு பெறுதல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ அடுத்த 6 விஷயங்களும் இதேதான் சொல்றாங்க. ஏன்னா நம்ம மனசுல வந்து டீப்பா இதை பதியணும், இது முக்கியமா.
ஆக முதல் கேள்வி இயற்கை. இயற்கைங்கிறது எதை குறிக்குது? பிரகிருதி. பிரகிருதி தான் இயற்கைன்னு சொல்றோம், பௌதிக இயற்கை. அடுத்து அனுபவிப்பவன் யாரு? பகவான். புருஷா. புருஷா தான் அனுபவிப்பவன். புருஷா தான் அனுபவிப்பவன் தமிழ்ல. அடுத்தது உடல். உடல் தான் என்னது? சேத்திரா. சேத்திரங்கிறது என்ன? களம். உடல். உடலை அறிபவர் யாரு? சேத்திரஜன். உடலை அறிபவர். அடுத்து ஞானம்ங்கிறது என்ன? இந்த இயற்கை, உடல், உடலை அறிபவர் எல்லாத்தையும் பற்றிய அறிவுதான் ஞானம். அடுத்து ஞானத்தால் அறியப்படுவது யாரு? பகவான், பரமாத்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ வந்து ஸ்லோகம் வாசிப்பாங்க மாதாஜி, வாசிக்க சொல்லட்டுமா? வாசிக்க சொல்லுங்க மாதாஜி. வாசிச்சு பொருள்ல ஒருத்தவங்களை எல்லாருமே வாசிக்கணும். எல்லாருமே வாசிப்பாங்க மாதாஜி, எல்லாருமே வாசிப்பாங்க. அம்பிகா மாதாஜி வாசிக்கிறீங்களா மாதாஜி? அடுத்தது அருள்மொழி மாதாஜி வாசிங்க. அம்பிகா மாதாஜி. சரி, அருள்மொழி மாதாஜி கொஞ்சம் ரெடியா இருங்க மாதாஜி எல்லாரும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாசிங்க மாதாஜி. அர்ஜுனோவாச்ச பிரகிருதிம் புருஷம் சைவ க்ஷேத்ரம் க்ஷேத்ரஜ்ஞ ஏவ ச ஏதாத் வேதும் இச்சாமி ஞானம் ஞேயம் ச கேசவா. ஸ்ரீ பகவான் வாச்ச இதம் ஷரீரம் கௌந்தேய க்ஷேத்ரம் இத்யாபி தீயதே ஏதத் யோ வேதி தம் பிராகுஹ க்ஷேத்ரம் இதி தத் விதஹ. அதுவும் படிச்சிருங்க, டிரான்ஸ்லேஷன் படிச்சிருங்க. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, இயற்கை பிரகிருதி அனுபவிப்பவன் புருஷா, களம் க்ஷேத்ரா, களத்தை அறிபவன் க்ஷேத்ரஜ்ஞ, அறிவு ஞானம், அறியப்படும் பொருள் ஞேயம் ஆகியவற்றை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன். புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறுகிறார், குந்தியின் மகனே, இந்த உடல் களம் க்ஷேத்ர என்று அழைக்கப்படுகிறது. இவ்வுடலை அறிபவன் களத்தை அறிபவன் க்ஷேத்ரஜ்ஞ என்று அழைக்கப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுன் வந்து கேள்வி என்னங்கிறத நம்ம ஏற்கனவே விரிவா பார்த்துட்டோம். பிரகிருதி தான் இயற்கை, புருஷா தான் அனுபவிப்பவர், சேத்திரம் வந்து களம், உடல். இந்த களத்தை அறிபவன் சேத்திரஜன். இதை பற்றிய அறிவுதான் ஞானம். அந்த ஞானத்தினால் நாம அறியக்கூடிய ஒரு இலக்கு. நம்ம இலக்கு தான் என்ன? ஞேயம் அப்படிங்கிறத பகவான் வந்து சொல்லிட்டாரு. பகவானும் என்ன சொல்றாரு அர்ஜுனன்கிட்ட? உடல் தான் களம், சேத்திரம். சேத்திரங்கிறது இந்த களத்தை அறிகிறவன் அப்படிங்கிறத சொல்லிட்டாரு. அடுத்து விளக்கமா இருக்கு, அதை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த இதுக்கு சேத்திரஜ்ஞ இதுக்கு வந்து நமக்கு நல்ல ஒரு உதாரணம் கொடுத்துருக்காங்க, அனாலஜி. இப்ப ஒரு விவசாயி வந்து, ஒரு குடியானவன் வந்து நிலத்தை உழுது பயிர் செய்யறான் இல்லையா? அதை யார் பார்த்துட்டு இருக்காங்க? அரசன் பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு போட்டிருக்கு இந்த படத்துல. இங்க களம்ங்கிறது நிலம். அந்த களத்தை அறிபவன் வந்து இந்த குடியானவன் இல்லையா? அந்த குடியானவனுக்கு அவனுடைய நிலத்தை பற்றி மட்டும்தான் தெரியும். ஆனா அரசனுக்கு வந்து எல்லாருடைய நிலத்தை பற்றியும் தெரியும். எப்படி தெரியும்னா, கிராமன்ஷிப்பு இவங்க எல்லாம் பார்த்து இந்த பட்டாலாம் போட்டு கொடுப்பாங்க, வரியெல்லாம் வசூலிக்கிறாங்கல்ல, நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அது மூலமாக யார் யாருக்கு எந்த நிலம், எந்த வீடு, எந்த இடம் அப்படிங்கிறதெல்லாம் அரசனுக்கு தெரியும். அது மாதிரிதான் இங்க வந்து இது அனாலஜின்னு சொல்றது. இது வந்து ஒப்பிட்டு இருக்காங்க. யாருக்கு? பயிர் செய்யக்கூடிய நிலம் குடியானவன், அரசன். இப்ப நிலம் வந்து களம், உடல். இந்த உடலோட ஒப்பிடப்பட்டிருக்கு. அடுத்து குடியானவன் வந்து ஆத்மான்னு வச்சுக்குவோம். அடுத்து பரமாத்மாவாக வந்து அரசன் வந்து சித்தரிச்சிருக்காங்க இங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து அடுத்து ரொம்ப முக்கியமான ஒண்ணு என்னன்னா, நமக்கு களம் இருக்கு, உடல் இருக்கு. இந்த உடலை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றியும் பகவான் இங்க நமக்குரிய பாடமாக சொல்லியிருக்கு. இதை எல்லாரும் நம்ம புரிஞ்சுக்கிறணும். இந்த உடலை வந்து நம்ம பௌதிகத்துக்காக பயன்படுத்துறோம் இல்லையா? நம்ம சாப்பிட்றதுக்கு, உணவு தயாரிக்க, அல்லது இருக்கிறதுக்கு உறைவிடம், இதெல்லாம் கட்டிக்கிறோம். நல்ல பௌதிக வசதிகள் எல்லாம் பெற்று வாழ்றோம் இல்லையா? இந்த பௌதிக முன்னேற்றத்துக்காக மட்டும் இந்த உடல் கிடையாது. நம்ம எங்க இருந்து வந்தோம்? நம்ம ஆத்மா வந்து பகவான் கிட்ட இருந்து வந்தது, முன்ன பகுதி. ஆகையினால இந்த ஆத்மா உணர்வாக இருக்கிறதுனாலதான் இந்த உடல் இயங்குது. அந்த உடலை வந்து ஆன்மீக முன்னேற்றத்துக்காக உபயோகிக்கணும்.
ஆன்மீக முன்னேற்றம்னா என்ன? எங்க இருந்து வந்தோமோ அந்த இடத்துக்கு போறதுக்கு பக்தி தொண்டு செஞ்சு பகவானை சென்று அடையணும். அதுக்காக இந்த உடலை பயன்படுத்தணும். எப்படி இந்த நிலத்தோடு நம்ம ஒப்பிடலாம்னா, நிலத்தி வைத்திருக்கக்கூடிய கொடியானவன் அந்த நிலத்துல இருந்து நிறைய நல்ல பலனை அனுபவிக்கணும்னா அவன் என்ன செய்யணும்? நல்ல பயிர்களை பயிர் செய்யணும் இல்லையா? உயர்ந்த பயிர்களை பயிர் செஞ்சாதான் அவனுக்கு அதிக பலன் கிடைக்கும். அது மாதிரி நம்ம இந்த களத்தை, இந்த உடலை ஆன்மீக முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தாதான் பகவானை போய் அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சரி, அடுத்து வீடை பற்றி சொல்றாங்க. இங்க ஒரு வாடகைக்கு வீடு இருக்கான்னு கேட்கிறாரு ஒருத்தர். வீட்டு சொந்தக்காரர் பேசிட்டு இருக்காங்க. நம்மெல்லாம் வீட்டு இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம், இந்த பௌதிக உலகிற்கு. நம்ம இந்த உலகத்துக்கு சொந்தக்காரவங்களா? யாரு சொந்தக்காரவங்க? பகவான் தான். ஏன்னா இந்த ஜட இயற்கைங்கிறது இந்த உலகத்தையும் உலகத்தையும் பௌதிக உலகத்தையும் குறிக்குது இல்லையா? பகவான் தான் எல்லாத்துக்கும் உரிமையாளர். நம்மெல்லாம் இங்க குடியிருக்க வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்? நம்ம செஞ்ச பாவ புண்ணிய விளைவுகளை அனுபவிக்கிறதுக்காகவும் பக்தி தொண்டு செஞ்சு பகவானை அடைஞ்சு நல்ல ஒரு பகவானினுடைய உலகத்துக்கு செல்றதுக்கான காரியங்களை செய்யறதுக்கும் இங்க வந்திருக்கோம். ஆகையினால நம்ம எல்லாம் வாடகை வீட்டுலதான் இருக்கோம். நம்ம கட்டக்கூடிய பங்களா இதெல்லாம் நமக்கு சொந்தம்னு நினைக்காதீங்க, நினைக்க கூடாது எல்லாருமே. ஆகையினால நம்ம சொந்தம் கிடையாது. பகவான் தான் வீட்டின் சொந்தக்காரர், இந்த உலகின் சொந்தக்காரர், உரிமையாளர். நம்ம எல்லாம் அதுல குடியிருக்கிறவங்க அப்படிங்கிறத இதுல இருந்து புரிஞ்சுக்கிறோம். இதெல்லாம் நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான பாடம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து அர்ஜுனன் பாருங்க, எவ்வளவு அழகா பகவான் முன்னாடி பவ்யமா கேட்கிறாரு. அதே 6 கேள்வியதான் விசாரிக்கிறாரு. பிரகிருதி, புருஷா, சேத்ரா, சேத்ரஜன், ஞானம், நேயம், அது பற்றி பகவான் கிட்ட கேட்கிறாரு. அதான் போட்டிருக்கு. பிரகிருதி இயற்கை, புருஷா அனுபவிப்பாளர், இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். சேத்ரா களம், சேத்ரஜன் அறிபவன், ஞானம் அறிவு, நேயம்ங்கிறது அறியப்படும் பொருள் அப்படிங்கிறத பார்த்தோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சரி, இந்த பயிர் பாருங்க, இந்த பயிர் அழகா இருக்கு இல்லையா? ஆக இந்த சேத்திரம்ங்கிறது ஒரு வெறும் கட்டை மட்டும் கிடையாது உடல். அதுல அத்தனை புலன்கள், என்னென்ன புலன்கள்? ஞானேந்திரியம், கர்மேந்திரியங்கள்லாம் இருந்தா தான் அந்த உடலாக கருதப்படும். அப்படிப்பட்ட ஒரு உடலை வச்சுதான் நம்ம செயல் செய்ய முடியும். நம்முடைய செயல்களை, நம்முடைய கடமைகளை செய்ய முடியும். ஆகவே செயலுக்கான களம் உடல். அந்த உடல்ல என்ன இருக்கு? உடல் எதனால் அடுத்து நம்ம பார்ப்போம். அது புலன்களோடு கூடியது. என்னென்ன புலன்கள் நமக்கு பௌதிக என்னெல்லாம் புலன்கள் தெரியுது? கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, வாயு, தோல், இதெல்லாம் தெரியுது இல்லையா? இதெல்லாம் ஞானேந்திரியம்னு நீங்க படிச்சிருக்கோம். ஆக இதெல்லாம் சேர்ந்ததுதான். ஆக நிலம்னு சொல்றது இந்த பயிர்கள் அடங்கிய ஒரு பகுதியை தான், மண்ணைத்தான் நிலம்னு களம்னு சொல்றாரு புரியாதவன். அவன் பயிர் செஞ்சது பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு. அது மாதிரி நம்ம இந்த புலன்களை நல்ல காரியத்துக்கு பயன்படணும், பகவானை அடையிறதுக்கு அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கைக்கான பாடம். அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ அடுத்தது என்ன சொல்றாங்கன்னா, கிருஷ்ணர் சேத்திர மற்றும் சேத்திரத்தை பற்றி பதில் அளிக்கிறார். எப்படி அளிக்கிறார்? சேத்திரங்கிறது உடல் செயலுக்கான களம், செயல் செய்யறதுக்கான ஒரு களம் தான் இந்த உடல். அவனுக்கு இந்த களம் ஏன் கிடைச்சிச்சு? எதுக்காக அவன் இந்த உலகத்துக்கு வந்தான்? ஏதோ ஆசைப்பட்டான், போட பிறவி இல்லை இல்லையா? நான் பெரிய பங்களா கட்டணும், அல்லது நல்ல குடும்ப வாழ்க்கை நடத்தணும், அல்லது பெரிய ஒரு பதவிக்கு வரணும், பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை, அந்த இன்பம், காமம், இந்த பௌதிக இன்பத்திற்காக தான் அவன் இந்த காலத்தை ஏற்று ஆத்மா இந்த உடலுக்கு வந்துச்சு. இது யாருக்காக? கட்டுண்ட ஜீவனுக்காக. இந்த ஜீவன் எதனால கட்டுண்டு இருக்கு? பௌதிக குணங்களால், அதாவது இந்த ஜட இயற்கையினுடைய 3 குணங்களால் கட்டுண்டு இருக்கு. அதனாலதான் இந்த உலகத்துக்கு வந்துச்சு, ஆசையின் காரணமாக. இங்க ஏதாவது அதுக்கு எல்லா நேரமும் இன்பத்தை அனுபவிச்சுட்டு இருக்கு, துன்பம்தான் இல்லையா? இல்லை, என்னது துக்காலயம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆக இந்த உடல் துன்பத்திற்கான மூல காரணம் என்ன? இந்த கட்டுண்ட ஜீவன் தான் காரணம் அப்படிங்கிறத பார்க்கிறோம். சேத்திரத்தில் யாரு? உடலை அறிபவர்.
உடலை அறிபவர் யாரு? இந்த உடலோடு தன்னை அடையாளப்படுத்தி கொள்ளாதவர். யாரு அடையாளப்படுத்தி கொள்ளாதவர்? ஆத்மாவும் பரமாத்மாவும் உடலோடு அடையாளப்படுத்த மாட்டாங்க. அவங்க வந்து பரமாத்மா சாட்சியா இருப்பாரு, ஆத்மா உணர்வா இருப்பாரு இல்லையா? அதான் சேத்திரங்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாம் உபயோகப்படுத்த பொருள்ல இருந்து வேறுபட்டவர்கள் இல்லையா? அதே தான். இப்ப நம்ம ஒரு பேனாவோ அல்லது இது சைக்கிள் இந்த பொண்ணு வந்து ஓட்டுதுன்னா அந்த பொண்ணும் சைக்கிளும் ஒண்ணா இல்லையா? பொண்ணு வந்து சைக்கிளை யூஸ் பண்ணி பயன்படுத்துறா, அவ்வளவுதான். ரெண்டும் வேறுதான், ஒண்ணுன்னு சொல்ல முடியாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. அம்பிகா மாதாஜி இல்லைன்னா பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. நான் படிக்கிறேன் மாதாஜி. பரத குல தோற்றத்திலே நானும் எல்லா உடல்களிலும் அறிபவனாக உள்ளேன் என்பதை புரிந்து கொள். உடலையும் அதனை அறிபவனையும் புரிந்து கொள்வதே ஞானம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே எனது அபிப்பிராயம். அபிப்பிராயம் சொல்றாரு. சாரி பகவான் என்ன பரவாயில்ல மாதாஜி. பகவான் என்ன சொல்றாருன்னா, இந்த உடலை அறிபவன் ஆத்மா மட்டும் இல்ல, நானும் ஒருத்தன் இருக்கேன் இங்க பரமாத்மாவா, இதை தெரிஞ்சுக்கோப்பா அப்படின்னு யாருக்கு சொல்றாரு? அர்ஜுனனுக்கு சொல்றாரு. இத புரிஞ்சுக்கோ. உடலையும் அதனை அனுபவிப்பனையும் புரிந்து கொள்ளாத ஞானம் என்று புரிந்து கொள்வதுதான் ஞானம். அத உடல் என்ன, ஆத்மா என்ன, பரமாத்மாவா என்ன, உடலை வந்து அறிபவங்க இவங்க 2 பேரு அப்படிங்கிறத புரிஞ்சிக்க கொள்றதுதான் ஞானம் அப்படின்னு சொல்றாங்க அப்படிங்கிறாரு பகவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லைடு போட்டுட்டேன் மாதாஜி. கிருஷ்ணரும் கஷேத்ரங்க உன்னத கஷேத்ரங்க. அப்படியா? சரி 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 சரி. கிருஷ்ணரும் சேத்திரஜ உன்னத சேத்திரஜர். கிருஷ்ணரும் பரமாத்மாவும் உன்னதமான சேத்திரஜர். ஆத்மா வந்து சேத்திரஜர். உன்னதமான சேத்திரஜர் யாரு? கிருஷ்ணரும் பரமாத்மாவும். அதாவது நம்முடைய ராதா கோவிந்தர் நம்ம பாக்குறோம், அவங்கதான் உன்னதமானவங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, அடுத்தது ரொம்ப முக்கியமானது என்னது? ஞானம். ஞானம்ங்கிறது என்ன? பக்குவமான ஞானம். பக்குவமான ஞானம்ங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். உடல், அதை அறியக்கூடிய ஆத்மா, அது உன்னதமான ஆத்மா பரமாத்மா, இந்த 3ஐயும் உணர்ந்து கொள்றதுதான் ஞானம், உத்தமமான ஞானம் அப்படின்னு சொல்றோம். இதை அறியணும்னா என்ன செய்யணும்? பகவத்கீதை ஆஸ் இட் இஸ், உண்மை உருவில் பகவத்கீதை படித்தா நமக்கு இதெல்லாம் நல்லா புரிஞ்சிடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சரி, இப்போ நம்ம நல்ல ஆத்மா யாரு, பரமாத்மா யாருன்னு படிச்சுட்டோம் இல்லையா? இப்போ ரெண்டுக்குள்ள வேறுபாடு. உங்களுக்கு இதெல்லாம் கேட்பாங்க மாதாஜி. ரொம்ப நல்ல ஸ்லைடு எல்லாம் இருக்கு, நல்லா படிச்சுக்கிறோம். நாளை கேள்வி கேட்பேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி மாதாஜி, பயம் இருக்குது. ஹரே கிருஷ்ணா. ஆத்மா வந்து ஒவ்வொரு உடல்லையும் என் உடல்ல இருக்கிற ஆத்மா என் பையன் உடல்ல இருக்காது இல்லையா? அது வேற, அவனுடைய கர்ம விடைக்கு தகுந்தபடி இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம எல்லாருமே. ஆக சொந்த எந்த உடல்ல இருக்கோ அந்த உடலை மட்டும்தான் ஆத்மா அறியும். ஆனா பரமாத்மா வந்து எல்லார உடல்லையும் இருப்பாரு, எல்லா உடலை பற்றி அறிவாரு இல்லையா? அடுத்து எல்லாத்துக்கும் வந்து அது ஜீவதா இருந்தாலும் அசையும் அசையாத எல்லாத்துக்கும் உரிமையாளர் அது பகவான் தான். அது சாதாரண உரிமையாளர் இல்லை, உன்னதமான உரிமையாளர் பகவான். ரொம்ப முக்கியம், உன்னதமான உரிமையாளர். நம்மெல்லாம் வந்து 2ஆம் தர உடைமையாளர் தான் ஆத்மா. ஆத்மா வந்து 2ஆம் தரம், அவருக்கு கீழே தான் இல்லையா? ஆத்மா தான் பரமாத்மா தான் எல்லாரையும் கட்டுப்படுத்துறாரு. அது வந்து ஜட இயற்கையை கட்டுப்படுத்துறவர் அவரு தான், ஏன்னா அவருடைய சக்தி தானே. அது மாதிரி ஜீவன்களை, உயிர்வாழிகளை கட்டுப்படுத்துபவர் அவர் தான். ஆனா இந்த ஆத்மா வந்து கட்டுப்பட்டவன், பகவானால் கட்டுப்பட்டவன். பகவான் வந்து கட்டுப்பாட்டாளர், உரிமையாளர். அடுத்து நமக்கு வீழ்ச்சி உண்டு ஆத்மாவுக்கு. ஆத்மா வந்து பௌதிக இயற்கையினுடைய குணங்கள்ல கட்டுண்டு இது பண்ண சிக்கி தவிச்சா அது மறுபடி பிறப்பு இறப்புங்கிற சூழல்ல தான் அகப்படும் இல்லையா? ஆக வீழ்ச்சி அடையவன் தான் ஆத்மா இல்லையா? பகவானுக்கு கீழ்பட்டவன்.
ஆனா பகவானுக்கு வீழ்ச்சிங்கிறதே கிடையாது. பரமாத்மாவுக்கு அவர் பூரணமானவர், வீழ்ச்சி அடையாதவர், ஆத்மாவை விட உயர்ந்தவர், உன்னதமானவர் அப்படின்னு பாக்குறோம். ஆகவே ஆத்மா பரமாத்மாவை பற்றிய விளக்கம் பார்த்தோம், வேறுபாடு. அடுத்தபடியாக ஆத்மாவுக்கும் பகவானுக்குள்ள தொடர்பு என்ன? தன்மையில ஆத்மா பகவானுடைய தன்மையை பெற்றிருக்கு. ஆத்மா நிரந்தரமானது, நித்தியமானது, ஆதியானது, அழிவில்லாதது. இதெல்லாம் செகண்ட் சாப்டர்ல அழகா படிச்சோம் இல்லையா? அதை யாரும் அழிக்க முடியாது, கொல்ல முடியாதுங்கிறதெல்லாம் படிச்சோம். ஆக அது தன்மை, பகவானும் அப்படிதான் அந்த குணங்கள்லாம் உடையவருங்கிறத ஏற்கனவே பார்த்தோம். என்ன ஒரு வேறுபாடுன்னா, இப்ப கடலுக்கும் ஒரு டம்ளர் கடல் நீரையும் எடுத்து சுவைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. கடல்ல போய் குளிச்சாலும் நமக்கு என்ன சுவை தெரியுது? உப்பு சுவை தான் தெரியுது. ஒரு டம்ளர் தண்ணீர்லயும் நம்ம என்ன சுவையை உணர்றோம்? உப்பு சுவையை தான் உணர்றோம் இல்லையா? அத சுவையில அது டம்ளர்ல கடல் நீரா இருந்தாலும் சரி, ஃபுல் கடலா இருந்தாலும் சரி, தன்மையில உப்பு தன்மையில அது ஒன்னா தான் இருக்கு. அது மாதிரி ஆத்மாவும் பகவானுடைய தன்மையை பெற்றிருக்கிறதுனால தன்மையில் ஒன்றுபட்டது ஆத்மா. ஆனா அளவில் வேறுபட்டிருக்கு. ஆத்மா உன்னதமானவள், நம்ம அவ்வளவு உன்னதம் இல்லை. ஏதோ 1-2 பண்புகள்ல பகவானோட ஒத்திருக்கோம். பகவான் 6 விதமான ஐஸ்வர்யங்கள் பகவான் கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட எல்லா அழகு, அறிவு, செல்வம், புகழ் இதெல்லாம் படிச்சிருக்கோம். ஆனா நம்ம கிட்ட ஏதாவது 1-2 தான் இருக்கும் இல்லையா? இதுதான் வேறுபாடு. ஆக அளவில் வேறுபாடு, தன்மையில் ஒட்டுப்பட்டு இருக்கு ஆத்மா பரமாத்மாவோடு அப்படிங்கிறது ஏற்கனவே நம்ம படிச்சதா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பவானி மாதாஜி இல்லனா ஜெயஸ்ரீ மாதாஜி படிச்சிருங்க மாதாஜி. எல்லாரும் ரெடியா இருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிச்சிருங்க மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. செயல்களின் ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம் மாதாஜி. செயல்களின் களம் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது? அதன் மாற்றங்கள் யாவை? அஃது எப்போது உண்டாக்கப்படுகின்றது? செயல்களின் களத்தை அறிபவன் யார்? அவனது செல்வாக்குகள் யாவை என்பதை பற்றிய எனது சுருக்கமான உரையை இனி கேட்பாயாக. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்சேத்திரம் செயல்களுடைய களம் எப்படி அமைக்கப்பட்டு இருக்கு, அதனுடைய என்னென்ன சேத்திரம்னா என்ன? சேத்திரம்னா என்ன மாதாஜி? என்னன்னு படிச்சோம், யாராவது சொல்லுங்க. சேத்திரம் எது மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது வரைக்கும் படிச்சோம்ல, சேத்திரம்னா மாதாஜி உடல். உடல். வெரி குட் மாதாஜி, வெரி குட். உடல் களம் இல்லையா? உடம்பு. உடம்பு. வெரி குட் பிரபுஜி, வெரி குட். ஆக இந்த செயல்களுடைய களம் உடம்பு. அந்த உடம்பு எப்படி அமைக்கப்பட்டிருக்கு, அந்த உடம்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள்லாம் என்ன, அது எப்படி உண்டாக்கப்பட்டது, அது அந்த உடம்பு என்னென்ன செயல்களை செய்யுது, அது உடம்பு செய்யக்கூடிய செயல்களை யார் அறியுறாங்க, அப்படி அதனுடைய அறியக்கூடியவங்களுடைய செல்வாக்கு என்ன அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு சொல்லு, நான் சொல்றேன், நீ கேளுப்பா அப்படிங்கிறாரு பகவான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. எது என்ன, எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளது, எது உடல் எவ்வாறு அமைக்கப்பட்டிருக்கு, யாத்ருக்ஷ உடலினுடைய குணங்கள்லாம் என்ன, அடுத்து உடலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ்கிறது எங்களிடம். யத் விகாரி. விகாரின்னா மாற்றங்கள். யத் விகாரின்னா என்னென்ன மாற்றங்கள், அந்த மாற்றங்கள் எப்படி நிகழுது அப்படிங்கிறாங்க. அடுத்து எதக அப்படின்னா என்ன, அந்த உடல் எப்போ உண்டாக்கப்பட்டுச்சு. அடுத்து எத்து உடலை அறிபவனுடைய அடையாளங்கள் என்ன, அவர் எப்படி இருப்பாரு, உடலை அறிபவன் பகவான், அவருடைய அடையாளங்கள் கேட்கிறார், சொல்றாங்க. அடுத்து உடலை அழிபவனின் செல்வாக்கு என்ன, அவருடைய செல்வாக்கு சிறப்பு என்ன. எத் பிரபாவஷ்ட. பிரபாவம்னா செல்வாக்கு என்ன அப்படிங்கிறது கேட்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதை பற்றிய பதில பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. பரமபுருஷ பகவான் எல்லா சந்தேகங்களையும் தீர்த்துறாரு. ஒருவர் யாருகிட்ட போகணும், ஒருத்தர் இந்த சந்தேகங்கள்லாம் தெரியாது நமக்கு போகணும்னா, பகவானே நமக்குள்ள
ஒரு குருவாக தான் இருக்காரு. பகவானே நம்ம பரமாத்மாவே அப்பப்போ மனசாட்சியா இருந்து நமக்கு சில சந்தேகப்போ சரியான வழியை காட்டுவாரு. அது சில நேரம் நம்ம உணர்ந்திருக்கோம். ஆனா பௌதிகத்துல நம்ம ஆன்மீகத்துல முன்னேறணும்னா, ஆன்மீகத்துல ஏற்படக்கூடிய சந்தேகங்களை தீர்க்கிறதுக்கு ஆன்மீக குருவை நாடணும். ஏன்னா ஆன்மீக குரு தான் பரமபுருஷ பகவானுடைய பற்றிய எல்லா சந்தேகங்களையும் தீர்ப்பவர். ஏன்னா ஆன்மீக குரு பகவானுடைய பிரதிநிதி. நம்ம அதான் குரு அஷ்டங்கள்லாம் படிச்சோம். குரு அஷ்டகத்துல குருவினுடைய இம்பார்ட்டன்ஸ் எல்லாம் சொல்லப்பட்டிருக்காரு. அதனுடைய அர்த்தத்தை ஒரு தடவை பார்க்கலாம். அப்புறம் இந்த அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குரு அவர்கிட்ட பவ்யமா அந்த நம்முடைய சந்தேகங்களை எல்லாம் கேட்கணும். அவர் சொல்றத பொறுமையா கவனமா நேர்மையா நம்ம கேட்டு அதன்படி நடக்கணும் அப்படிங்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கீதம் சந்தோபிர் விவைதி பிரம்மசூத்திர பதச்சைவ ஹேதுமக்திர் வினிச்சதேகி. செயல்களின் களம் மற்றும் செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு பற்பல முனிவர்களினால் பல்வேறு வேத நூல்களில் விரிவாக விளக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக வேதாந்த சூத்திரத்தின் பதங்களில் காரணம் மற்றும் விளைவுகளுடன் இவை மிகவும் நுணுக்கமாக விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. புஷ்பா மாதாஜி கேக்கல மாதாஜி. புஷ்பா மாதாஜி வெளியே போயிட்டாங்களே. நெட்வொர்க் ப்ராப்ளமா தெரியல மாதாஜி. எனக்குமே பாத்தீங்கன்னா 2 வாட்டி வெளில போயிட்டு தான் வந்தேன். தாரிணி மாதாஜி, புஷ்பா மாதாஜி நெட் கனெக்ஷன் நினைக்கிறேன் மாதாஜி. நெட்ல ஏதோ ப்ராப்ளம் நினைக்கிறேன். தாரிணி மாதாஜி என்ன பண்றது மாதாஜி இப்போ? கொஞ்சம் எல்லாரும் அட்டெண்டன்ஸ் ஃபில் பண்ணிடுங்க. ஸ்ரீதேவி மாதாஜி லிங்க் போஸ்ட் பண்ணிருக்காங்க, எல்லாரும் அத ஃபில் பண்ணிடுங்க. ஓகே மாதாஜி, பண்ணியாச்சு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆல்ரெடி பண்ணினவங்க ஓகே, பண்ணாதவங்க இப்ப பண்ணிடுங்க. நெட் எடுக்கலையாமா? அங்க வந்துட்டாங்க. புஷ்பா மாதாஜி இப்ப நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. திருஷ்டி மாதாஜி, சாரி மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. இப்ப நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. வாசிட்டாங்களா மாதாஜி? வாசிச்சிட்டாங்க தானே. பவானி மாதாஜி தானே வாசிச்சிட்டாங்க மாதாஜி. நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மாதாஜி. 5வது தானே மாதாஜி? ஆமா மாதாஜி, ஆமா. செயல்களுடைய களம், அந்த செயல்களை அறிபவனை பற்றிய அறிவு, இது பல்வேறு முனிவர்களால் பல்வேறு வேத நூல்கள், குறிப்பா வேதாந்த சூத்திரத்திலையும் இது விரிவா சொல்லியிருக்காரு. யாரு? நம்முடைய வியாசதேவர். வியாசதேவர் தான் வேதங்களை தொகுத்தவர். அந்த வேதங்களுக்கு விளக்கம் எழுதினவரும் அவர் தான் இல்லையா? நம்ம படிச்சிருக்கோம். ஆகையினால அவருடைய விளக்கத்திற்கு மாறாக எதுவுமே இருக்காது. ஆகையினால அவங்களாம் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி சுருக்கமாக
ரொம்ப நுணுக்கமா சொல்லியிருக்காங்கன்னு பகவான் சொல்லிட்டாரு. பகவான் தான் வேதத்தை சொன்னவரே. யாருக்கு சொன்னாரு? பிரம்மாவுக்கு சொன்னாரு. அதுவும் பல்லாயிரம் ஆண்டுகள் வந்து ஆயிரக்கணக்கான வருஷங்கள் வந்து அவர் வந்து இது தவம் பண்ணி வேதத்தை வந்து பகவான் கிட்ட இருந்து கேட்டாரு. கேட்டதை வந்து நாரதருக்கு சொன்னாரு பிரம்மா. பிரம்மா வந்து வியாசருக்கு சொன்னாரு. வியாசர் வந்து ஒரே வேதமாக இருந்ததை 3 பிரிச்சு எழுதினாரு. அதுக்கு விளக்கமும் எழுதினாருங்கிறது நமக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சாரி மாதாஜி ஃபார் டிஸ்டர்பன்ஸ். என்ன செய்யன்னு தெரியும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மாதாஜி அடுத்த ஸ்லைடு மாதாஜி. போட்டுட்டேன் மாதாஜி. அடுத்த ஸ்லைடு உங்களுக்கு வரலன்னு ஓ ஆண்டவா. கிருஷ்ணர் அதிகாரிகளை அடுத்து வந்து கிருஷ்ணர் வந்து இப்போ தன்னை சொல்லல, மற்ற தனக்கு கீழாக இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகளை பற்றி சொல்றாரு. சாதுக்கள், வேதங்கள் மூலமாக, வேதாந்த சூத்திரங்கள் மூலமாக நாம வந்து இதெல்லாம் உடல் களம் இதை பற்றி எல்லாம் அறியலாம் அப்படிங்கிறத சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணர் தான் குரு. மூல குரு யாரு? கிருஷ்ணர். ஏன்னா அந்த கிருஷ்ணர்கிட்ட இருந்து தான் பிரம்மாவுக்கு, பிரம்மா கிட்ட இருந்து நாரதர், வியாசர், இப்படி அந்த சீட பரம்பரையின் மூலமாக நமக்கு கிடைச்சது. பிரபுபாதா நமக்கு அதை வந்து பகவத்கீதை உண்மை உருவிலிருந்து தொகுத்து கொடுத்தாரு. இதை வச்சு ஆக சாதுக்கள் அப்புறம் சாஸ்திரங்கள்ல இருந்து தான் வேர்கோள் காட்டுறாரு, ஆதாரங்கள்லாம் சொல்றாரு. குரு, சாது, சாஸ்திரம் இந்த 3 வந்து பகவானை அறிவதற்காக நாம் அணுக வேண்டியது. குரு, சாது, சாஸ்திரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜானகிராமன் பிரபுஜி படிக்கிறீங்களா பிரபுஜி? ஜானகிராமன் பிரபுஜி இல்லைன்னா கவிதா மாதாஜி படிச்சிருங்க மாதாஜி. கவிதா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி படிங்க பிரபுஜி. மகாபூதானி அகங்காரோ புத்திர் அவ்யக்தம் ஏவச இந்திரியாணி தசைகம்ச பஞ்சசேத்திர கோசரா இச்சாஸ் வேஷ சுகம் துக்கம் சங்காத சேதனா திருதி ஏதத் சேத்திரம் சமாசேன சாவிகாரம் உதக்கிருதம் பஞ்சபூதம் அகங்காரம் புத்தி அவ்யக்தம் 10 புலன்கள் மனம் 5 புலன்கள் பொருள்கள் விருப்பு வெறுப்பு இன்பம் துன்பம் உயிரின் அறிகுறிகள் திட நம்பிக்கை இவையெல்லாம் சுருக்கமாக இயல்களின் களம் மற்றும் அதன் மாறுபாடுகள் என்று கருதப்படும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ண மாதா. பிரபுஜி. பஞ்சபூதங்கிறது நமக்கு தெரியும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அகங்காரங்கிறது பொய் அகங்காரம். இதை தவிர மனம், புத்தி, அவ்வியக்தம். அவ்வியக்தம்னா தோன்றாத நிலை. இந்த 3 குணங்களுடைய தோன்றாத நிலையத்தான் அவ்வியக்தம்னு சொல்றோம். 10 புலன்கள்ங்கிறது ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், மனம், இந்த 5 புலன் பொருட்கள், புலன் நுகர்வு பொருட்கள், அப்புறம் மனதினுடைய செயல்களாக நம்ம பார்க்கக்கூடிய வெறுப்பு, இன்பம், துன்பம், இதெல்லாம் உயிரின் அறிகுறிகளாக நம்ம பார்த்தோம்ல. ஏற்கனவே பார்த்தோம். என்ன அன்னமயா, பிராணமயா, ஞானமயாலாம் பார்த்தோம்ல. இதெல்லாம் உயிரின் அறிகுறிகள். அப்புறம் பகவான் மேல இருக்கக்கூடிய திடமான நம்பிக்கை. இதையெல்லாம் சேர்த்துதான் சுருக்கமா செயலுடைய களம்ட்டு கருதப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆக இது வந்து ஜட உடல், ஜட இயற்கை. ஜட இயற்கைங்கிறது ஜட உடல். எதனால் ஆனது? 24 மூலகங்களால் ஆனது. மகாபூதம். மகாபூதங்கிறது என்ன? பஞ்சபூதங்கள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அடுத்து கர்மேந்திரியங்கள் என்னது? குரல், நம்ம பேசுறோம். அடுத்து நம்ம கால் நடக்குது, கைகள் வேலை செய்து, ஆசனவாய், பாலுறுப்பு, இவையெல்லாம் கர்மேந்திரிகள். கர்மங்களை, செயல்களை செய்யக்கூடிய இந்திரியங்கள். அடுத்து ஞானேந்திரியங்கள்ங்கிறது ஞானத்தை தேடு. அதாவது கண்கள் பார்க்குது, காதுகள் கேட்குது, மூக்கு நுகருது, நாக்கு சுவைக்குது, தோல் உணருது. இதெல்லாம் ஞானேந்திரியங்கள் சொல்றோம். அடுத்து புலன் பொருட்கள் ஆக எதை சொல்றோம்? கண்கள் உருவத்தை பார்க்குது, காதுகள் ஒலியை கேட்குது, மூக்கு அந்த பிரசாதமோ அது பழமோ அதனுடைய அதாவது பூவோ அதனுடைய வாசனையை மூக்கு நுகருது, நாக்கு சுவைக்குது, தோல் தொடு உணர்வை அறியுது, குளிர்ச்சி, வெப்பம் இதை உணர்வது தோல். அடுத்தது இதையெல்லாம் ஸ்தூலமாக நமக்கு உடல்ல இருக்கக்கூடிய பகுதி, ஸ்தூல உடல்னு சொல்லுவோம். அடுத்தது நம்மால பார்க்க முடியாத உடல் அப்படின்னா சூட்சுமமான உடல் தான் மனம், புத்தி, பொய், அகங்காரம்.
இதெல்லாம் பிரதானம், இதெல்லாம் வந்து சூட்சுமமானது அப்படின்னு சொல்லப்படுது. ஆக ஜட இயற்கை, ஜட உடல் வந்து 24 மூலகங்களாலானது. அதெல்லாம் என்னங்கிறத நம்ம பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஆக இந்த உடல்ல வந்து உடல் எவ்வாறு உண்டாக்கப்படுதுங்கிறத அழகா பார்த்தோம். அடுத்தது உடலுடைய 6 விதமான மாற்றங்கள். உடல் வந்து மாற்றம் அடையக்கூடியது, ஆனா ஆத்மா மாற்றம் அடையாதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். நம்ம பிறக்கிறோம், குழந்தை பிறக்குது, தவழுது, அடுத்து வளர்ந்து சிறுவன் ஆகுது, அதுக்கப்புறம் வாலிபன் ஆகுது. வாலிபனான பிறகு குழந்தை குடும்ப வாழ்க்கையில ஈடுபடுது, பொருள் சேர்க்குது, அடுத்து குழந்தை அவருக்கு உண்டாகுது, உப பொருள்களை எல்லாம் உற்பத்தி செய்து, அப்புறம் முதுமை வருது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவருடைய உடல் வந்து தேயுது. கடைசியில அந்த உடல் வந்து மறைஞ்சிருது. உடல் தான் மறையுது, அதுதான் மரணம்னு சொல்றோம். ஆக இந்த 6 விதமான மாற்றங்களும் எதுல நடைபெறக்கூடிய மாற்றங்கள்? உடலில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள், ஆத்மாவுக்கு கிடையாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அப்போ அடுத்தது என்ன பார்க்கறாங்க, என்ன சொல்லிருக்காங்கன்னா, நமக்கு தெரிந்து கொள்ள வேண்டியது, எல்லா உடல்லையும் குறை இருக்கதான் செய்யுது. எல்லா உடல் பிறக்கக்கூடிய எல்லாருமே ஒரு நாள் வந்து மரணத்திற்கு உட்பட்டுதான் போகணும். வயோதிகம் வரும், தேய்மானம் எல்லாம் வரத்தான் செய்யும். ஆனா யாருமே வந்து என்ன செய்ய முடியாது, மரணத்திலிருந்து தப்பிக்கவே முடியாது. ஆனா இந்த வாழ்க்கையை, இந்த உடலை வந்து நம்ம புத்திசாலித்தனமாக உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? பகவான் சொல்றாரு, எல்லா ஆன்மீக குருமார்கள் எப்படி புத்திசாலித்தனமாக நம்ம பயன்படுத்துறது? பகவத்கீதை, பாகவதம் போன்ற ஆன்மீக நூல்களை படிச்சு, பகவானை பற்றி அறிஞ்சு, ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் எல்லாம் நமக்கு குரு மூலமாக கிடைக்குது. ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை உச்சரித்து பகவானுக்கு பக்தி தொட்டு செஞ்சு பகவானை அடைவதற்காகத்தான் நம்ம புத்திசாலித்தனமாக இந்த உடலை பயன்படுத்த வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து ஞானத்தை எப்படி பெறுவது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போறோம். 8 to 12. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. நம்ம ஏற்கனவே நான் சொன்னேன், நானு ஞானத்தை அறிவதற்கு நம்ம இன்ட்ரடக்ஷன்லயே பார்த்தோம். அடன்ய யோகேன, இடைவிடாத கலப்படமற்ற பக்தியின் மூலமாக ஞானம் பெறலாம். இன்றியமையாத தகுதி என்ன? அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்று அவரிடமிருந்து உபதேசம் பெற்று ஞானத்தை பெறலாம். பகவானை பற்றிய, பக்தர்களை பற்றிய ஞானத்தை அறியலாம். அதுக்கு நமக்கு என்னெல்லாம் குணங்கள் இருக்கணும்? அமானித்துவம், பணிவு இருக்கணும், அகிம்சை இருக்கணும், எந்த உயிருக்கும் துன்பம் கொடுக்கக்கூடாது, ஆத்மா வினிகிரகன சுய கட்டுப்பாடு வேணும், புலன் கட்டுப்பாடு, அறுதி ஜன சமாதி அப்படின்னா என்ன? பொதுமக்களிடம், குடும்பத்துகளிடம், மனைவி, குழந்தைகள், பெற்றோர் இவங்க கிட்ட பற்று இல்லாம இருக்கும். இதெல்லாம் ஞானத்தை அடைவதற்கான முக்கியமான தகுதிகள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து நம்முடைய இலக்கு என்ன? ஞானத்தினுடைய இலக்கு என்ன? நம்ம படிக்க வேண்டியது என்னன்னா, இலக்கை குறிவையுங்கள் சொல்றாங்க நம்ம வாழ்க்கையில. அதுக்கு என்ன செய்யணும்? முறையான ஆன்மீக குருவை நாடி நம்ம வந்து எப்படி பயிற்சி செஞ்சா நம்முடைய இலக்கு என்ன? பகவானை அடைகிறதா நம்முடைய இலக்கு. அதை எப்படி நம்ம பயிற்சி மூலமாக பெறலாம், பகவானை அடைய முடியும் அப்படிங்கிறத குருமுகிட்ட இருந்து நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். படிவோடு இருக்கணும், அடக்கமா இருக்கணும், கேட்டா நிச்சயமாக நமக்கு வெற்றி வரும், போய் அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி கேக்குதா? கேக்குது மாதாஜி. ஐயோ, இப்ப கண்டினியூ பண்ண
மாதாஜி வாழ்க்கை பாடம். அதான் வாழ்க்கை பாடம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி மாதாஜி, நான் என்ன பண்ணேன்னு மாதாஜி எனக்கு ப்ளீஸ் சாரி புரியலையே. ஹரே சொல்லாதீங்க கிருஷ்ணா. மாதாஜி. கிருஷ்ணர் உங்ககிட்ட விளையாடுறாங்க ஆஹ் அவ்வளவுதான் மாதாஜி. சரி. நீங்க எடுங்க மாதாஜி, எடுங்க. வேலை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கொஞ்சம் டைம் ஆனா பரவாயில்லையே மாதாஜி. அதெல்லாம் பரவாயில்ல 11 மாதாஜி, நீங்க நிமிஷம் எடுங்க தான். மாதாஜி. அகிம்சை. அகிம்சைனா வந்து மற்றவங்களே துன்புறுத்தாம இருக்கிறது, கொல்லாமல் இருக்கிறது. அதோடு அது வந்து நின்றது இல்லை. உண்மையில வந்து அன்பு, அதாவது அகிம்சைங்கிறது கொள்றது மட்டும் கிடையாது. துன்பத்தை யாருக்கும் துன்பம் கொடுக்க கூடாது. அதான் உண்மையான அகிம்சை. ஓகேயா? அடுத்தது அடுத்து இதுக்கு சுய கட்டுப்பாட்டுக்கான எளிமையான சூத்திரம் என்ன? ஆன்மீகத்துக்கு எதெல்லாம் தடையா இருக்கோ அதையெல்லாம் விட்டுட்டு நம்முடைய புலன்களை பகவானை நோக்கி நம்ம பயன்படுத்தணும். பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யறது இல்லை. அம்பரீஷ் மகாராஜா மாதிரி இருக்கணும்னா நம்ம ஆன்மீகத்துல முன்னேறலாம். அத பௌதிகத்துல இருந்தா அதுக்கு தடையாகத்தான் இருக்கும் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதனால பௌதிகத்தை வந்து நம்ம நிராகரிச்சிடணும். அடுத்தது வந்து நம்ம யாராவது வாசிக்கிறீங்களா? வாசிக்கிறாங்க மாதாஜி. கவிதா மாதாஜி வாசிங்க மாதாஜி. கவிதா மாதாஜி வாசிக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க மாதாஜி. பிரமாணித்துவம் அதம்பித்வம் அகிம்சா சாந்திர் ஆர்ஜவம் ஆச்சாரியோபாசனம் சௌச்சம் ஸ்தைரியம் ஆத்ம வினிகிரஹ இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அனஹங்கார ஏவச்ச ஜன்ம மிருத்ரு ஜரா வியாதி துக்க தோஷானு தர்ஷனம் அசக்திர் அனபிஷ்வங்கः புத்திரதார கிருஹாதிஷு நித்யம் ச சமசித்தத்வம் இஷ்டானிஷ்டோபத்திஷு மயி சனன்ய யோகேன பக்திர் அவ்யபிசாரிணி விவிக்த தேச சேவித்வம் பரதேர் ஜன சம்சதி அத்தியாத்ம ஞான நித்யத்வம் தத்வத் ஞானார்த்த தர்ஷனம் ஏதஸ் ஞானம் இதி புரோக்தம் அஜ்ஞானம் யத்ததோ அந்யதா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி அந்த டிரான்ஸ்லேஷன் படிச்சிட்டோம் மாதாஜி. நீங்க சொல்றீங்களா? அடக்கம் நான் விளக்கமாவே சொல்லிடுறேனே ஒரே ஓகே மாதாஜி. கவிதா மாதாஜி மாதாஜியே சொல்லிடுறாங்களா? ஓகே மாதாஜி, நீங்க கண்டினியூ பண்ணுங்க. அதான் அடக்கம், கர்வமின்மை, அகிம்சை, பொறுமை, எளிமை, அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகுதல், தூய்மை, தளராமை, சுய கட்டுப்பாடு, புலனுகர்ச்சி, பொருள்களை துரத்தல், பொய்யான அகங்காரம் இல்லாதிருத்தல், பிறப்பு இறப்பு, முதுமை ஆகியவற்றில் துன்பத்தினை கவனித்தல், அப்புறம் என்னது குழந்தைகள், மனைவி, வீடு, இதர மதத்திலிருந்து விடுபடுறது, அப்புறம் வெறுப்புகளில் சமநிலையில இருக்கிறது, என் மீதான நித்தியமான ஒரு என்ன களங்கமற்ற பக்தி தொண்டு செய்யறது, தனிமையான இடத்துல வாழ்றது, அடுத்து பொதுமக்களிடமிருந்து விலகி இருக்கிறது. இதெல்லாம் ஆத்ம ஞானத்தை அடைவதற்கான முக்கியமான காரணங்கள். இதெல்லாம் 19 காரணங்களும் ஆத்ம ஞானத்தை அடைவதற்கு. மற்றது எல்லாம் வந்து அது ஞானத்தை அடையிறது இல்லை, அஞ்ஞானமானது அப்படிங்கிறாங்க. அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து ஒவ்வொன்றுக்கும் மாதாஜி அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண கிருஷ்ணா. பிரபுபாதா சொல்றாரு, விளக்குறாரு, அடக்கம்னா என்ன தெரியுமா? பிறரால் மதிக்கப்படுவதில் திருப்தி அடைய ஒருவன் ஆவலாக இருக்கக்கூடாது. ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிட்டோம், அவரு பல வேலையில நம்மளை கவனிக்காம இருப்பாரு, நம்ம இல்லை மதிக்கலையே அப்படின்ட்டு நமக்கு ஐயோ ஏடா வந்தோன்னு இருக்கும் இல்லையா? அவங்க நம்மளை வரவேற்கலைங்கிறதுல ரொம்ப ஆவலா இருப்போம் இல்லையா? அதெல்லாம் கூடாது. அப்படி இருக்கிறதா அடக்கமா இருக்கணும். ஏதோ நடக்கல அப்படின்னு இருக்கிறத வச்சு திருப்தியா இருக்கணும். அதுதான் அடக்கம் அப்படிங்கிறாரு. அகிம்சைனா வந்து யாருக்கும் துன்பம் தராம இருக்கிறது தான் அகிம்சைங்கிறது. நம்ம ஏற்கனவே பார்த்தோம். பொறுமைங்கிறது என்ன? மற்றவங்க வந்து நம்ம புகழ்வார் புகழட்டும், இகழ்வார் இகழட்டும் அப்படின்ட்டு எதையும் வந்து நம்ம பொருட்படுத்தாம சமமாக வைத்துக்கொள்வோம். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் இல்லையா? புகழ்ச்சி இகழ்ச்சி எல்லாம் சமமா எடுத்துக்கிறோம். புகழ்ந்தா வந்து ஒரேதான் நம்ம இன்பத்துல ஆடுறதோ, இகழ்ச்சி வந்தா துன்புறுவதோ இருக்கக்கூடாது. ஆக அவமரியாதை, நிந்தனை இதெல்லாம் யாரும் செஞ்சாங்கன்னா நம்ம வந்து அதை தாங்கிக்கிறணும். தாங்குறதுங்கிறது அவ்வளவு சுலபம் கிடையாது. அதுக்கு பயிற்சி வேணும் இல்லை அப்படின்ட்டு அர்ஜுனனுக்கே சொல்லியிருக்காரு.
ஆக அப்படிப்பட்ட பரிசு பெற்றவனாக இருக்கா பொறுமையாக இருக்க முடியும். இது இப்ப நம்ம படிக்கக்கூடிய குணங்கள்ல எந்தெந்த குணம் நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறத நம்மளே அசஸ் பண்ணிக்கிடலாம். நம்ம ஆத்ம சோதனை செய்யலாம். நம்ம பொறுமை ஓரளவு இருக்கும்னு நினைக்கிறோம். ஆனா யாராவது மரியாதை குறைவா பேசிட்டு அந்த நேரங்கள்ல ரியாக்ட் பண்றோம். அது இப்போ இந்த ஒரு ஆன்மீகத்துக்கு வந்த பிறகு கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு நீங்கள் நல்ல நிலைக்கு வந்திருக்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. எளிமைங்கிறது என்ன? கபடத்தடை இல்லாம, அது நண்பனா இருந்தாலும் சரி, எதிரியா இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டையும் உண்மைதான் பேசணும், நேர்மையானவனாக இருக்கணும், பொய் பேசக்கூடாது, புறம் பேசக்கூடாது, எதிர்பார்ப்புகள் எதுவுமே இல்லாம ஆன்மீக குருவுக்கு சேவை செய்யணும். அடுத்து எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. ஒழுக்க நெறி கொள்கைகளை சுலபமாக அப்பதான் ஐ மீன் நம்ம பின்பற்ற முடியும். ஆன்மீக குரு நம்முடைய பிரபுபாதா என்ன சொல்லியிருக்காரு? நோ மீட் ஈட்டிங், அதாவது அசைவ உணவு சாப்பிடக்கூடாது, கேம்லிங் கூடாது, சூதாடுதல் கூடாது. அடுத்து என்ன செய்யணும்? நம்ம இன்டாக்சிகேஷன், அதாவது போதைப் பொருட்கள் பயன்படுத்தக்கூடாது, இல்லிசிட் ரிலேஷன்ஷிப் இருக்கக்கூடாது, தப்பான உறவு இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்தா தான் ஆன்மீக குரு இத்தகைய ஒழுக்க நெறிகளை எல்லாம் நமக்கு போதிச்சிருக்காரு. ஆக அதை நம்ம பின்பற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து ஹரே கிருஷ்ணா. அக தூய்மை, புற தூய்மை உங்களுக்கு தெரியும். புற தூய்மைங்கிறது குளிச்சு செஞ்சு நம்ம புற தூய்மை வச்சுக்கலாம். அக தூய்மை நீரால் புற தூய்மை நீரால் அமையும், அக தூய்மை வாய்மையால் ஆகும் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அந்த அந்த என்னது 6 விதமான களங்கங்களை போக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே கிளாஸ்ல படிச்சிருக்கோம் இல்லையா? அடர்த்த நிவர்த்திகள், அடர்த்தமாக இருக்கக்கூடிய களங்களை நீக்கி அகம் தூய்மை அடையும். தளராமை என்றால் என்னன்னா, ஆன்மீக வாழ்வுல நம்ம முன்னேறணும். பௌதிக வாழ்வுல முன்னேறது மட்டும் முக்கியம் இல்லை. ஆன்மீக வாழ்வுல, பௌதிக வாழ்வுல முன்னேறாங்க. 7 தலைமுறைக்கு தேவையான பொருள்களை எல்லாம் சேர்க்கிறவங்களும் இருக்காங்க. அது தேவையில்லை. நமக்கு வாழ்க்கைக்கு தேவையான வசதி மட்டும் இருந்தா போதும், தேவையானது. ஆனா ஆன்மீக வாழ்வுல முன்னேறணும். பகவத்கீதை பாகவத் கேட்டு நம்ம பயிற்சி எல்லாம் பண்ணணும். அதுல உறுதியா இருக்கணும். மன தளர்ச்சி இருக்கக்கூடாது. சுய கட்டுப்பாடு வேணும். சுய கட்டுப்பாடு எதுக்கு வேணும்? புலன்களை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். புலன்களை கட்டுப்படுத்தணும். அந்த ஆன்மீக வாழ்வுக்கு புறம்பா என்னென்ன புலன்களை எங்கேயும் விடக்கூடாது. இந்த பௌதிக விஷயங்கள்ல நம்ம ஆன்மீக விஷயத்துலதான் புலன்களை அதுதான் உயர்ந்த சுவையை உடையது. அதை ஆன்மீகத்துல செலுத்தணும் புலன்களை. பொய் அகங்காரங்கிறது தன்னை இந்த உடலாக ஏற்றுக்கொள்வது. நான் இந்த உடல், இந்த உடலால் நான் எவ்வளவோ சாதிச்சிருக்கேன், இந்த வீடு எனக்கு சொந்தம், இந்த பதவி எனக்கு சொந்தம், அப்படியெல்லாம் நினைக்கிற உடலை வச்சு அதெல்லாம் பொய் அகங்காரம். அத்தகைய அகங்காரங்கள்லாம் கூடாது அப்படிங்கிறாங்க. அடுத்து ஜட வாழ்வின் மீது வெறுப்பு கண்ணோட்டம் உடையவர்களாக நாம் மாறாதவரை ஆன்மீக வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கான ஊக்கம் நமக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பிறப்பு, இறப்பு, நோய், முதுமை இதெல்லாம் வருது இல்லையா? இது என்ன வாழ்க்கை அப்படின்னு வெறுப்பு கண்ணோட்டம்னா என்னன்னா, அதே பற்றி திங்க் பண்ணாம அதெல்லாம் நேச்சுரலா வரக்கூடிய மாற்றங்கள், வரக்கூடியது எல்லாருக்குமே அப்படின்னு வச்சு, அதாவது அது வெறுக்கிறதுல என்ன இருக்குன்னா பற்று இல்லாம வாழணும். அதுதான். அப்படி பற்றில்லாமல் இருந்தா தான் ஆன்மீக வாழ்வுல முன்னேற முடியும் அப்படிங்கிறாரு. அடுத்தது மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது நம்ம பற்று கூடாது. அதுதான் இதுலயே போட்டிருக்கு. குழந்தைகள், மனைவி, வீடு, இதுல பற்றோடு இருக்கோம் இல்லையா? அதுல பற்றேற்று இருந்தா தான் ஆன்மீக வாழ்க்கையில நம்ம முன்னேற முடியும். அடுத்து சமநிலைங்கிறது என்ன? இன்ப துன்பம் எல்லாம் போகும். இன்பம் வந்தா துன்பம் வரும், துன்பம் வந்தா இன்பம் வரும் இல்லையா? வெப்பமும் குளிரும் மாறி மாறி வர்றாப்புல இதுவும் போகக்கூடியதுன்ட்டு போகக்கூடியது இன்ப துன்பம் எல்லாம். அதை தடுக்க முடியாது யாராலையும் அப்படின்ட்டு எல்லாத்தையும் சமமாக நோக்கணும், சமமாக உணரணும். கிருஷ்ணருக்கு பக்தி தொண்டு செய்யறதுதான் முக்கியம் நமக்கு. அந்த பக்தி தொண்டை 9 வழிமுறைகள்ல நம்ம பயன்படுத்தி, நம்மளுடைய புலன்களை பயன்படுத்தி பக்தி தொண்டு செய்வதில் புலன்களை பயன்படுத்தி கொள்ளணும். அந்த 9 நமக்கு தெரியும், நம்ம படிச்சிருக்கோம். சிரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், விஷ்ணு ஸ்மரணம், அடுத்து என்னது பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். இந்த 9 விதமான வழிமுறைகளை பின்பற்றி
பக்தி தொண்டு செய்யணும், புலன்களை பக்தி தொண்டை ஈடுபடுத்திக்கிறணும். அடுத்து தனி இடத்தில் வாழ விரும்புவது தேவையான ஒன்று. எதுக்காக தனி இடத்துல? எல்லாரும் இருக்கக்கூடிய இடத்துல ஏதாவது மற்றவங்களை பற்றி நம்ம குறை சொல்றது, இது பௌதிக விஷயங்களை பாக்குறப்போ நமக்கு ஆன்மீகத்துல தடை ஏற்படும் இல்லையா? அதனால தனி இடத்துல வாழ விரும்பணும். தேவையற்ற மாதாஜி கேக்கல மாதாஜி. புஷ்பா மாதாஜி கேக்கல. பரமாத்மாவிற்கு ஜீவாத்மா செய்யும் தொண்டு நித்தியமானது. அதனால ஜீவாத்மா பகவானுக்கு பக்தி தொண்டு செய்யணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது ஞானத்தின் வழிமுறை பகவானிடம் களப்பற்ற பக்தி தொண்டு செய்வதில் வெற்றி பெறுவது. ஆக ஞானம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இந்த ஞானம் இன்னும் நிறைய படிப்போம் ஞான யோகத்துல. இதுல இருக்கக்கூடிய வழிமுறைகள் எல்லாம் என்னதுன்னா, பகவான் கிட்ட களப்பற்ற பக்தி தொண்டு செஞ்சு பகவானை அடைவதற்கான வழிமுறைகள். ஞான மிஸ்ரா பக்தி அப்படிங்கிறாங்க. ஆக இத்தகைய பக்தி தொண்டை தெய்வீக தொண்டை அடைய முடியலைன்னா இந்த 19 விஷயங்கள் நம்ம படிச்சோம்ல, அதனால எந்த மதிப்பும் இல்லை. ஆனா பக்தி தொண்டு செஞ்சா இந்த 19 ஞான தகுதிகளும் தானாகவே வந்துடும் அப்படிங்கிறாரு பகவான். பூரண கிருஷ்ண உணர்வுடன் ஒருவன் பக்தி தொண்டை ஏற்றால் இதர 19 விஷயங்களும் தாமாகவே அவனுக்கு வளர்ச்சி பெறும் அப்படிங்கிறாங்க. அதனால நமக்கு பக்தி தொண்டை எப்படி செய்யறதுக்குன்னா வசதி வாய்ப்புகள்லாம் நம்முடைய நாமனிஷ்டாதாஸ் ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. காலையில 4:30க்கு ஆரத்தி பார்க்குறோம். அப்புறம் ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் 5 to 5:30 வரைக்கும் பார்க்குறோம். அப்புறம் 5:30க்கு மேல ஷார்ட் பாகவதம், சைத்தன்ய சரிதாமிர்தம், அடுத்த ரெகுலர் பாகவதம் படிக்கிறோம். கிருஷ்ணா புக்கு எவ்வளவோ ஆன்மீக விஷயங்களை நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு வசதிகள்லாம் நமக்கு கிடைச்சிருக்கு. ஆகையினால பக்தி தொட்டில் நம்ம முன்னேறதுக்கான எல்லா வசதிகளுமே இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த கொஞ்சம் பார்த்தா பிரபுஜி, சாரி பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. அடுத்து இந்த கதை இன்னொரு நாள் சொல்றேன். நம்முடைய பிரபுபாதா அவர்கள் தெய்வீகம் இதுலயே ரொம்ப ஒரு சின்ன வயசுல இந்த கதையெல்லாம் மாதாஜி உங்களுக்கு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு நாள் அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம். அவர் அவருடைய ஆன்மீக குரு யாருன்னா பக்தி சித்தாந்த சரஸ்வதி. நம்முடைய பிரபுபாதா பக்தி வேதாந்த அபைச்சரன் பிரபுபாதா. இவர் பக்தி சித்தாந்த இவர்கிட்ட தொடர்பு ஒரு நண்பன் மூலமாக அவருக்கு கிடைச்சது. இவரை பார்த்த உடனே குருவுக்கும் பிடிச்சிருச்சு, சீடருக்கும் பிடிச்சிருச்சு. ஏற்கனவே இவர் கிருஷ்ண பக்தியில இது பூரி ஜெகநாத ரத யாத்திரையெல்லாம் 5 வயசுலயே நடத்தினவர். அப்பாவும் கிருஷ்ண பக்தர். ஆக இவர் நம்ம கௌடிய மடத்தை ஸ்தாபிச்சு கிருஷ்ண பக்தியை பரப்பிட்டு இருந்தாரு, பக்தி சித்தாந்த சரஸ்வதி. ஆகையினால அவருடைய தொடர்பு அவர் பார்த்த உடனே, நீ போய் ஏப்பா நீ இங்கிலீஷ் எல்லாம் படிச்சிருக்க, மேற்கத்திய நாடுகள்ல போய் கிருஷ்ண பக்தியை பரப்புப்பா அப்படின்னு சொன்னது இவருடைய மனசுல ஆழமா பதிஞ்சிருச்சு. 1922ல தன்னுடைய குருவை பார்த்தாரு. 11 வருஷம் அதை பற்றி திங்க் பண்ணி 1935ல அவர் தீட்சை பெற்று அதுக்கு பிறகு தன்னுடைய அவருக்கு கல்யாணம் ஆகி குழந்தைகள்லாம் இருந்து வியாபாரத்துல எல்லாம் இருந்தாரு. கடைசியில பகவான் என்ன செஞ்சாருன்னா, இவருடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்காக வியாபாரத்துல நஷ்டம், மனைவிகளுடைய ஒரு இது கிடைக்கல, ஆதரவு கிடைக்கல, பிள்ளைகளுடைய ஆதரவு கிடைக்கல. ஆகையினால 1969ல இவர் என்ன செஞ்சாரு, வெஸ்டர்ன் கண்ட்ரியில போய் அமெரிக்காவுக்கு போய் பக்தியை பரப்பி கிருஷ்ண பக்தி இயக்கத்தை தோற்றுவிச்சாரு. 108 கிருஷ்ண பக்தி இயக்கங்களை உலகம் முழுவதும் ஏற்படுத்தினாரு. அப்படி ஆன்மீக குருவினுடைய தொடர்பு அவ்வளவு முக்கியங்கிறத பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதேதான் இருக்கு இதுல. ஆன்மீக குரு கிட்ட எப்படி கேட்கணும், தீட்சை பெறாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யார் வாசிக்கிறீங்க? கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிக்கிறீங்களா? வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா படிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. மாதாஜி. அந்த மயில் மறைக்குது. பரவாயில்ல பிரபுஜி. அப்ப டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிச்சிருங்க. அக்ஞேயம் யத் பிரவிஷ்யாமி
கேவல்தம் அனுஷ்ணதே அனாதி மத் பரம் பிரம்ம நாசத் தன் நாசத் உச்சியதே. தற்போது எதை அறிவதால் நீ அமிர்தத்தை சிவப்பாயோ அந்த அறியப்படும் பொருளை நான் உனக்கு விளக்குகின்றேன். ஆரம்பம் இல்லாததும் எனக்கு கீழ்ப்பட்டதும் பிரம்மன் ஆத்மா என்று அழைக்கப்படுவதான இது ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டு விளங்குகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. உனக்கு அமிர்தம் மாதிரி சுவைக்கக்கூடிய ஒரு அறிவை நான் சொல்லியிருக்கேன். இப்போ அதாவது அறியப்படும் பொருள் ஏதாவது பகவான் இல்லையா, நான் உனக்கு விளக்குறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஆரம்பம், பகவானுக்கு ஆரம்பம் கிடையாது. அவருக்கு யாருக்கும் அவர் கீழ்பட்டவரே இல்லை. பிரம்மன் ஆத்மா, பிரம்மன் ஆத்மான்ட்டு அதை சொல்றோம் இல்லையா. யாருக்கும் கீழ்படாதத பிரம்மன் ஆத்மான்னு சொல்றோம். அதான் ஜட உலகினுடைய எல்லா காரியங்களுக்கும் உட்பட்டது இல்லை, அதுக்கு அப்பாற்பட்டது, தெய்வீகமானது அப்படிங்கிறாரு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்ததுலயும் ஞேயம், அறியப்படும் பொருள் என்ன? ஞேயம்ங்கிறது நம்ம ஞானத்தினால பகவானை அறியறோம் இல்லையா. அதில் அறியப்படும் பொருளை அறிவதால் ஒருவர் முக்தி அடையலாம். பகவானை அறிவதால் பகவானை எப்படி அறியலாம் அப்படின்னா, நம்ம இந்த உலக பந்தத்திலிருந்து விடுபடுறது தான் முக்தின்னு சொல்றோம் இல்லையா. ஆக பகவானை அறியறதுனால கண்ணுணர்வு பெற்று நம்ம முக்தி அடையலாம், இந்த பௌதிக உலகத்தினுடைய கலங்கள்ல இருந்து விடுபடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆத்மாங்கிறது என்னது? உயிர். நம்ம உயிர்னு சொல்றோம், உயிர் போயிடுச்சுன்னு சொல்றோம். அப்போ அந்த உயிர் தான் ஆத்மா, ஜீவன் சொல்றோம். சேத்திரஜன், இந்த சேத்திரத்தை உடலை அறிபவன் தான் ஆத்மா. ஆத்மாவுக்கு ஆரம்பம் இருக்கா? ஆரம்பம் இல்லை. அது முடிவு இருக்கா? இல்லை. அதை அழைக்க முடியுமா? முடியாது. இதெல்லாம் படிச்சிருக்கோம். ஆத்மா பகவான் கிட்ட இருந்து வந்தது, ஆகையினால பகவானுக்கு கீழ்பட்டதுதான் ஆத்மா. இந்த ஜட உலகின் காரணம் மற்றும் விளைவுக்கு அப்பாற்பட்டது. ஆத்மா உடம்புல உணர்வாகத்தான் இருக்கு. ஆனா ஜட உடலுடைய காரியங்கள்ல, புலன்களுடைய காரியங்கள்ல ஆத்மா உணர்வாதான் இருந்து சாட்சியா இருக்க ஒழிய அது எந்த ஈடுபாடும் கிடையாது. உடல் புலன்கள் தான் அந்த முக்குணங்களால் செயல்படுது அப்படிங்கிறாங்க. அடுத்தது பரமபுருஷன். நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆத்மா சேத்திரஜன், முதன்மையான சேத்திரஜர் பரமாத்மா, பரமபுருஷன் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆத்மாவினுடைய பண்பு என்ன? நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆத்மா நித்தியமானது, அதுக்கு பிறந்த நாள் இல்லை, இது ஆதியானது, அதுக்கு முடிவும் கிடையாது, அதை அழிக்கவும் முடியாது. கிருஷ்ணர்கிட்ட இருந்து வந்தது, ஆனா கிருஷ்ணருக்கு கட்டுப்பட்டது. எப்பவுமே ஆத்மா யாரை சார்ந்திருக்கும்? கிருஷ்ணரை சார்ந்திருக்கிறது. ஆனா சார்ந்திருக்கிறது தான் இந்த உலகத்துக்கு வந்த உடனே இந்த முக்குணங்களுக்கு கட்டுண்டு இந்த உடல் புலன்கள் எல்லாம் ஈடுபடுறதுனால அந்த ஆத்மா மறுபடியும் பிறவி எடுக்க வேண்டியது இருக்கு, வேறு உடலுக்கு போக வேண்டியது இருக்கு. இந்த பௌதிக இது அடர்த்தங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு அதற்கு ஏற்ற உடலை தேடி போக வேண்டியது இருக்கு. ஆக இந்த பௌதிக உலகினுடைய காரணம் விளைவுகள் எல்லாம் ஆத்மாவால ஏற்படுறது இல்லை, ஆத்மா சாட்சியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எப்படி சூரியன் உலகை ஒளிமயமாக்குறானோ அது மாதிரி ஆத்மா உடலை உணர்வா இருக்கு அப்படிங்கிறத நம்ம படிச்சிருக்கோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து என்ன செய்யறாங்கன்னா, வாழ்க்கைக்கான பாடமாக இதுல என்ன படிச்சிடறோம்னா, நம்ம எல்லாம் விருந்தினர்கள் இந்த உலகத்துக்கு வந்திருக்கோம். நம்ம எல்லாம் என்ன செய்யறோம்? இந்த உலகத்துல பௌதிக வாழ்க்கையில நம்ம வசதி வாய்ப்பா பெற்று வாழணும் அப்படின்னு பற்று கொண்டு என்ன செய்யறோம்? நம்முடைய காலத்தை எல்லாம் வீணாக்குறோம் இல்லையா. ஆனா இது தற்காலிகமான வீடுதான், விருந்தினர் இடம்தான், விருந்தாக தான் வந்திருக்கோம். ஆனா நம்முடைய நித்தியமான வீடு பகவானுடைய லோகம்தான். அந்த பகவானுடைய லோகத்தை அடையணும்னா நம்ம என்ன செய்யணும்? பக்தி தொண்டு செய்யணும், பகவானுக்கு சேவை செய்யணும். அதுக்கு ஆத்மா நம்ம தயாராக இருக்கணும். ஆக வீடு திரும்ப பயணத்தை மட்டும்தான் நம்ம ஆரம்பிக்கணும் அப்படின்ட்டு இது வாழ்க்கைக்கு தேவையானது. பேக் டு காட் ஹெட் அப்படிங்கிற பத்திரிகையை நடத்தி பக்தியை பரப்புனாரு நம்முடைய பிரபுபாதா அவர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே மாதாஜி. முடிச்சிருவோமா இத? இது இதோட போதும் மாதாஜி, நாளைக்கு பார்க்கலாம்.
ஓகேவா ஆ மாதாஜி? இத பத்தி ஓகேம்மா. சும்மா பிரீஃபா சொல்லிருங்க. நாளைக்கு சரி. மிச்சத்துல பார்க்கலாம். நாளைக்கு நான் டீட்டெயில்டா சொல்றேன். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா ஓகே மாதாஜி. மாதாஜி. கொஞ்சம் காட்டுறீங்களா? மாதாஜி 15 மண்டே நிமிஷம். தானே இதோட கிளாஸ் மண்டே தானே மாதாஜி? அடுத்த கிளாஸ் மண்டே தான் மாதாஜி. ஆமா ஆமா மண்டே மண்டே தான். நாளைக்கு இல்ல மாதாஜி, மண்டே தான். நான் மண்டே ஐ பி ஆல் ரைட். இப்போ வேற இடத்துல இருக்கேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்ப 14ஓட முடிச்சிருவோமா மாதாஜி? 13ஓட அதை சுருக்கமா சொல்லிடுறேமா? ஹரே கிருஷ்ணா. இந்த உட்பிரிவு இத பத்தி மட்டும் சொல்லிருங்க மாதாஜி. 14th இருந்து மண்டே பாத்துக்கலாம். அதை கொஞ்சம் காட்டுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகவானுடைய ஐயோ போயிடுது. பகவானுடைய 14 என்ன இருக்குன்னா, பகவானுக்கு கரங்கள், அதாவது கை, காலு, கண்ணு, முகம்ட்டு நமக்கு இருக்கக்கூடிய இந்த புலன்கள் மாதிரி பகவானுக்கு கிடையாது. பகவானுடைய ஒரு இது வந்து ஆன்மீகமானது. அவருடைய உடனே எல்லா விதமாகவும் செயல்படும் இல்லையா? பகவான் முன்னாடி நம்ம பிரசாதம் வைக்கிறோம்னா அவர் அவருக்கு தனியா கரங்கள்ட்டு கிடையாது. அவரு கண் பார்வையாலேயே அதை சுகிப்பாரு இல்லையா? எல்லா இடங்கள்லயும் பகவான் இருக்காரு. அவருடைய காதுகள் எல்லா இடத்துலயும் இருக்காரு. பரமாத்மாவாக சர்வ வியாபின்னு நம்ம படிச்சிருக்கோம். எல்லா இடத்துலயும் வியாபித்து இருக்கக்கூடியவர் பரமாத்மா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 6/6/10 அடுத்து நாளைக்கு முடிச்சிருவோம். திங்கட்கிழமை முடிச்சிருவோம் மாதாஜி. இந்த மாதிரி தடங்கள் வராது. ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி. சாரி நீங்க மாதாஜி. இல்ல ப்ளீஸ் சொல்லாதீங்க மாதாஜி. க்ளோசிங் பிரேயர் வேணா சொல்லிடுங்க நான் சொல்லிடுறேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. எல்லாருக்கும் நன்றி மாதாஜி. பிரபுஜி எத்தனையோ தடங்களுக்கு இடையில ஏதோ நல்லபடியா முடிச்சோம். இதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா நீங்க அடுத்த கிளாஸ்ல கேட்கலாம். என்னால முடிஞ்ச அளவு நான் சொல்லியிருக்கேன். ஏதாவது குற்றம் குறைகள் இருந்தாலும் நீங்க அதை பொருட்படுத்தாம உங்க சந்தேகங்களை கேட்கலாம். நான் சொல்றதுக்கு ரெடியா இருக்கேன் மாதாஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேகமா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ. வேகமா போயிட்டோம் மாதாஜி. இல்ல இல்ல மாதாஜி மாதாஜி. கரெக்டான ஸ்பீடு தான் மாதாஜி. இருந்துச்சு மாதாஜி. ஒன்னும் பிரச்சனை இல்ல மாதாஜி. நீங்க நல்லா தான் பண்ணீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நல்லதா புரிஞ்சுது. முதல்ல இதாயிடுச்சு. என்ன மாதாஜி? இடையில கொஞ்சம் இதாயிருச்சு. பரவாயில்ல. நெட்வொர்க் ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதார்பியஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதனா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அந்த கோடி வைஷ்ணவ கிரந்தைக்கு ஜெய். நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாக்கூர் கி நாமாச்சாரியர் ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். பிரபுபாதாக்கு ஜெய். ஜெய். All the ஹரே assembled ஹரே devotees. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. உங்க எல்லாரையும் அறிஞ்சிக்கிறோம்னு நினைக்கிறேன். அது ஏதாவது ஒரு கிளாஸ்ல பார்க்கலாம். திங்கட்கிழமை எந்த ஒரு தடங்களும் இல்லாம பகவான் இந்த வகுப்பு நடத்துறதுக்கு அருள் புரியணும் வேண்டும். ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி? இல்ல பத்மா மாதாஜியை கேக்குறேன். வந்திருக்காங்க மாதாஜி. வந்திருக்கேன் மாதாஜி. வந்திருக்கேன் மாதாஜி. தாரிணி மாதாஜி லைவ் ஸ்டாப் பண்ணிருங்க மாதாஜி. ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. தாரிணி மாதாஜி வந்ததுக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தாரிணி மாதாஜி இருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் இருக்கேன் மாதாஜி. சாட்டர்டே கிளாஸ்ல இருக்கேன். நான் லைவ் நான் இது பண்ணிடுறேன். மாதாஜி. தேங்க் யூ மாதாஜி. செஷன் எண்ட் பண்ணிடுறேன். ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ்.